So I had made so many this best out of waste. This, you know, see, I have taken this one dabba is there. Then one this my son used to eat this protein rice. Omega fish, three fish oil. It's very good. Fish oil if you eat na, then you will get a good eye power. It is good for our eye, okay? Good for our eye. So this I had made a smiling and crying flower. You know that, you have to see my video. Otherwise, in one video again I will show it, five types of flower I had made. Any type of flower you can use it. I have already told smiling flowers and laughing flowers. So I have kept a big flower in the middle, and side by side I have kept it, and using this thread I have rolled it. Using this thread, I have roll it. I have removed, so that the gap is come. Inside the gap also, I have insert one flower like this. I made this mostly the Muslim, you know, whenever they are having the marriage, they used to play using this flower. This is like artificial flower. They use the original flower, and they have to husband and wife. They have to rotate after marriage, you know. They have to. Play the ball like a flower ball. That time because of corona, we cannot use a flower ball, but we can use this also, okay? So it's a flower ball like I had made. That is, this is flower ball. And the work now, this is a dappa. The dappa is omega 3 fish oil. And this chapter can do well. This is what we are doing. A smiling flower, laugh flower. That is why you are going to see video. இந்த பெரிய ஃப்ளவரை மத்தியில் வச்சு சின்ன சின்ன ஃப்ளவர் அப்படி வச்சு வச்சு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா இந்த நூல் இருக்குது மத்தியில் பெரிய பூ வச்சு சின்ன சின்ன பூ வச்சு இப்படி நூலை வச்சு சுற்றி இப்படி எடுத்துடணும். எடுத்த உடனே அந்த கேப் இருக்கும், அந்த கேப்பில் அந்த பெரிய பூவை சுற்றி இந்த குத்தி வச்சுருது. அந்த கேப்பை நிரப்பி நூலை வச்சு அப்படியே சுற்றி கட்டி சும்மா சுற்றி கட்டி முடிச்சு போட்டுடணும். இதை விட இந்த முஸ்லீம் வந்து கல்யாணம் முடிஞ்ச வரை புருஷன் பண்ணிட்டு போட்டு விளையாடுவாங்க. இது வந்து அது வந்து ஃப்ளவரில் செய்திருப்பாங்க ஃப்ளவர் பால். இது வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் பால். அது வந்து ஃப்ளவர் பால் இப்போ கொரோனா இருக்கனால இது அதுக்கு வேலை இதை யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஏன்னா இது அச்சே இதுக்கு ஒமேகா 3 ஃபிஷ் ஆயில் காயங்கத்தோ ஆக்கிலே அச்சே இஸ்கே பயில ஃபூல் பண்ண ஸ்மெலிங் ஃப்ளவர். ஏன்னா ஸ்மெலிங் ஃப்ளவர்னா ஹஸ்னிக்க ஃபூலு, கிரைங் ஃப்ளவர்னா ரோனிக்க ஃபுல் பை பனாயே படா ஃபுல் ஐசை லகாயா ஃபிர் சைடு மே ஐசா டைட் கருக்கு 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 ஐசா குமாக்கி ஃபிர் நிக்காலா இஸ்கா படா ஹோலே உஸ்கா ஒரு படா ஸ்மெலிங் ஃப்ளவர் பனாக்கி உஸ்கா அந்த குசாயா ஐசா ஃபிர் ஏக்கு தாகாசி ஐசா பூரா பந்த்கே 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 ஐசா ஐசா ஹோல் மார்க்கே மார்க்கே மார்க்க டைப் கியா ஐசா முஸ்லீமா ரேத்தே உன்கா ஷாதிக்கே பாத்மேனா துலன் துலனே ஐசா கேல்த்தே பால்கா ஃபுல் பனாக்கே ஐசா கேல்த்தே அப்படி கொரோனாக்கே இஸ்கே ஃபுல் யூஸ் நீ கர் சக்தே ஐசா ஃபுல் பனாக்கே உஸ்கா பி கேல் சக்தே இஸ்கா மே தேக்கா உன்கா முஸ்லீம் காலேஜ் மே காம் கர்த்தா தே முஸ்லீம் ஷாதிமே ஐசா தேக்கா தா उसका आगे फूल पूरा लगाते फिर ऐसा फूल फूल का बाल बनाते खेलते, ओके? सो ओमेगा 3 फिश ऑयल उसका अच्छे आँखें लिए चांगला है उसके क्या रहे स्मेली फ्लावर लाफिंग फ्लावर स्मेली फ्लम द हंसने के फूल है क्रेइंग फ्लावर रोने के फूल. मेरा यूट्यूब वीडियो में देखो और भी आपके लिए 5 टाइप में आपको बताएँगे, ओके? सो उसके क्या करने का बीच में बड़ा फूल लगाया साइड में ऐसा लगा के ये धागे से ऐसे बांध के टोते हैं फिर ऐसा निकाला है. निकाल के उसका बड़ा गैप है उसमें बड़ा फूल का उसको गैप रहेगा ना उसको बंद कर दिया. उसका धागा का पूरा आगे पीछे आप इकड़े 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 मुड़के ये बनाया. मुस्लिम के शादी के टाइम दुल्हन दुल्हनी लोग खेलने के टाइम वो भजन करते ऐसे फेंके खेलते के फूल का ऐसा बाल बनाते उसका कोरोना थे इसके लिए वो नहीं ले सकते ऐसा फूल ऐसा आर्टिफिशियल फूल बना के वो भी खेल सकते हैं, ओके? चंगला उड़ते छान उड़ते अच्छे लगते हैं. इट इज़ गुड नाइस, ओके? फू पंद पंद परकुम पंद परकुम आर्टिफिशियल पंद परकुम अद परंद टीवरुम तूद सीरिकुम अलग सीरिकुम अद सीरी तोड़ी वरुम बाद பறக்கும் தந்து பூ பந்து
உபந்து விளையாடலாம். ஓகே பாய். ஓகே நான் ஐம் கோயிங் டு எக்ஸ்பிளைன் அபவுட் அ செகண்ட் பெஸ்ட் அவுட் ஆஃப் வேஸ். ஓகே சே திஸ் ஐ ஹேட் மேட் அ திஸ் ஐ ஹேட் மேட் அ காலா பாலா கோ தேர் அண்ட் டாக் ஐம் டெல்லிங். சே திஸ் ஃபைவ் திஸ் ஐ ஹேட் மேட் த கிரைம் ஃப்ளவர் திஸ் ஐ ஹேட் மேட் அ கதம்பம் சில கார்லன் ஹவு கேன் யூ மே சி மை வீடியோ ஐ ஹவ் ஆல்ரெடி டோல்டு ஹவு டு மேக் அ கார்லன் திஸ் டென் கோல்டு வி ஹவ் டு மேக் தென் ரெட் எல்லோ ரெட் அண்டு திஸ் ரெட் ஐ ஹேட் மேட் தென் கிரீன் ஸோ லைக் திஸ் ஐ ஹேட் யூட்டிலைஸ் சீரியல் அண்ட் சீக்வன்சியல் ஆர்டர் ஹியர் யூஸ் திஸ் இஸ் திஸ் ஐ ஹேட் யூஸ் த சீரியல் ஆர்டர் தென் ஆஃப்டர் தர் ஐ யூஸ் ஏ சீக்வன்சியல் ஆர்டர். இது வந்து மேலே பத்துது யூடியூப் சேனலில் பாருங்கள் கிரெயின் ஃப்ளவர் ஹாஃபிங் ஃப்ளவர் போட்டிருக்கேன் மேலே பத்துது வரிசையாக வச்சுருக்காது சீரியல் ஆர்டர். அப்புறம் அதுக்குள்ளே வந்து எல்லாம் வித்தியாசமாக இருக்கிறது வந்து சீக்வன்சியல் ஆர்டர். இது பையில இருக்கிறது சீரியல் ஆர்டர் என்ன தொடர் வரிசை. அதுக்கப்புறம் வந்து தொடர் வரிசை இல்லை விட்டு விட்டு இருக்குது விட்டு விட்டு இருக்க தான் சீக்வன்சியல் ஆர்டர். பையில பிறகு எக்ஸ்ட்ரா தலகாய சீரியல் ஆர்டர் போட்டு அதுக்கப்புறம் சோடுக்கே ஈஸியாக மிக்ஸ்க்காக இருக்கேன் ஏஸ்கா சீக்வன்சியல் ஆர்டர் போட்டு ஏஸ்கா ஹிந்தி மராட்டுமே மாலும்னே சீரியல் ஆர்டர் சீக்வன்சியல் ஆர்டர் இருக்கா மாலும்னே சீரியல் ஆர்டரில் எக்ஸ்ட்ரா தாத்தே சீக்வன்சியல் எக் சோடுக்கே சோடுக்கு சாத்தே சங்கலா பண்ண எனக்கு மாலை என்ன தீஸ் எட்டு குட்டின்னு என்ட்ரன்ஸ் ஆர் டெக்கரேஷன் யூ ஹவ் டு யூஸ் இட் டெக்கரேட் பண்ணால் யூஸ் பண்ணலாம் டெக்கரேட்டாக யூஸ் கார் சாத்தே. ஓகே மாலை வண்ணை யூ ஹவ் டு சி ரெஃபர் மை சேனல் ஹவ் டு மேக் அ கார்லண்ட் அது வந்து பாருங்கள் எப்படி கார்லண்ட் பண்ணுவோம். மாலை வண்ண மாலை இந்த உலகத்தில் ஆயிரம் மாலை மாலை உலகத்தில் மாலை சூடும் மனநா இளமங்கையின் வாழ்வில் தெருநா சுகமே வெறும் காதலின் இல்லை வேறொரு திருநாளின் இல்லை மாலை சூடும் திஸ் ஐ ஆல்ரெடி டோல்ட் ஷி ஹேட் மேட் அண்ட் ஐ ஹேட் மேட் அ டூ திங்ஸ் டூ இன் ஒன் திஸ் பர்ஸ் ஐ ஹேட் மேட் திஸ் ஆல்சோ செப்பரேட்லி ஐ ஹவ் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பட் திஸ் ஐ ஹேட் ஜஸ்ட் ஐ ஹேட் டு டை அப் யூஸிங் திஸ் யூஸிங் திஸ் பிளாஸ்டிக் அவர் ஐ ஹேட் டு டை அப் அவர் இது வந்து பூ கூட செய்திருக்கேன் இது வந்து ஒரு பிளாஸ்டிக்கில் உள்ளது இது மத்தியில் பூ குத்தி வச்சுக்கிற இடம் இருக்குது இந்த ஒரு கேப் இருக்க மச்சில் பூ குத்தி வச்சுக்கலாம் இஸ்கோ இஸ்கா பிளாஸ்டிக் கவர் சே இஸ்கா பாந்துக்க இருக்கா இசா லைக் டாய் இஸ்கா சேர்த்திக்கிறேன் அதுக்காக சம் டாய் இஸ் தேர் அதாவது ஒரு யாரோ ஆடுதவனுக்கா இருக்கு அப்படி. ஓகே ஸோ இஸ்கா பயிலே தோ இஸ்கா ஃபுல் கை ஆடுதா குண்டிதா அப்படி இதர் பீச் மேசா டைலி லகாயா உஸ்கா எக் பர்ஸ் பர்ஸ் ஏன்னா உஸ்கா உஸ்கா லகாயா உஸ்கா பீச் மேசா ஃபுல் லகா சக்தி உஸ்கா கேபே உஸ்கா லகா சக்தி உஸ்கா பயிலா ஃபுல் பனாய் ஃபிர் பர்ஸ் பயிலா பனாய் உஸ்கா அலக அலக உஸ்கா பி தூக்கா மில்கே பாந்தா ஹே டூ இயன் பர்பஸ் கே லே உஸ்கே பீச் மே உஸ்கா கேப் ரே உஸ்கா குசா சக்தி லகா சக்தி உஸ்கா அச்சா லைக் ஏன்னா சம்திங் சம் டாய்ஸ் லைக் தி ஐச்சா லைக் த குச்சி குடியா ஹே ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் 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 ஹய்யா ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் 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 ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் வரும் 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 ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதே சுகம் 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 ஆசை தரும் பார்வையில் எல்லாம் நன்னறிகள் பெண்மை குடியேறு கையறு தடுமாறு பொம்மை நாட்டம் நடக்குது ரொம்ப புதுமையாக இருக்குது பொம்மை நாட்டம் நடக்குது புதுமையாக இருக்குது. ஓகே பாய் சே திஸ் ஐ ஹேட் மேட் ஆல்ரெடி திஸ் ஒட்டி வச்சு வந்துட்டு பாரு சே திஸ் ஐ ஹேவ் ஆல்ரெடி அவர் கும்பக கும்ப என்ன பேர் அவங்க பேர் கும்பகர்ணன் சொல்லக்கூடாது இவங்க வந்து குபேர பகவான் குபேர பிறகு கும்பகர்ணன் சொல்லக்கூடாது தப்பு அதில் தப்பு இது கன்னத்தில் போட்டுக்கணும் குபேரஸ்வாமி தான் நம்மளை வந்து பணக்காரன் ஆகுது ஈவன் திருப்பசி ஐம் ஆல்சோ ஹேஸ் டேக்கன் மணி ஃப்ரம் திஸ் குபேரசாமி. ஓகே ஸோ இஃப் யூ வாண்ட் டு கெட் எ மணி தென் யூ ஹவ் டு ஆஸ்க் ஆனால் வட்டிக்கு தான் கொடுப்பார் அவர் குபேர் குபேரசாமி வந்து திருப்பதி சாமி கூட இவங்கள்ட்ட தான் கடன் வாங்கியிருக்குன்னு சொல்லுவாங்க பைசா என்ன கேட்டதுனா கடனும் தான் ஆயிரும் கடைக்கும் வாங்கக்கூடாது
இது வந்து ஒட்டி வச்சுருக்கேன். இது பைசா நிறைஞ்ச பிறகு எடுத்துக்கலாம். பின்னால் வந்து கேப் இருக்குது. அப்புறம் வந்து முருகர் சாமி இருக்குது. இது கண்ணாடி உடஞ்ச கண்ணாடியில் வச்சுருக்கேன். தூட்டா பூட்டா ஓகே உஸ்க உஸ்க சிப்காக்கே ரக்காக பிச்சை ஓ முருக ஓ பயிலக்க டமோ கியாகவோ உஸ்கா உஸ்கே இருக்கையா நிச்சய கொஞ்சம் கேப் தான் இஸ்கேலே ஓ இஸ்கே சிப்காக்கே இருக்கா உஸ்கா பைசா இதை டால் சக்தி பைசா இதை டால் சக்தி ஓகே ஓ அதாவது கீழே இது வந்து பிஞ்சு இருக்காது. தனியாக முருகன் மேலே வந்து டமா கொடுத்தாச்சு. இது வந்து ஒட்ட முண்டுக்கு பாருங்களேன். இது ஒட்டா மாடி வச்சுக்கிட வேண்டியது என்னச்சு ஒரு கவர் இருந்து வச்சுக்கிட வேண்டியது ஒட்டையில். இப்போனால வந்து பைசா போட்டுக்கலாம் வச்சு வேணுங்க நேரம் எடுத்துக்கலாம். அப்படி ஒட்டா இருந்தாலும் பரவாயில்ல அப்படி இருக்கட்டும். இது ஒட்ட முண்டுக்கு என்னென்னு தெரியல. ஓகே இது ஒட்ட முண்டுக்கு என்ன பண்ண முடியும். ஏ மாமா கழுகை எடுத்துகிட்டு போ. ஐயா சனேஷ் நான் என்ன ஐ ஹேட் மேட் வெரி நைஸ் கரகாட்டம் யூசிங் திஸ் பாக்ஸ் ஒன்று சேம் பாக்ஸ் ஐ ஹாட் ஓல்டுன்னா எக்கு தட் ஃபிஷ் ஃபிஷ் நாட் எக்கு ஃபிஷ் ஃபிஷ் பாக்ஸ் ஜஸ்ட் ஹாட் டு கீப் இன் மிடில் தட் ஃப்ளவர் ஸ்மெல் ஃப்ளவர் அண்டு டு கீப் இட் கீப் இட் கீப் இட் அண்டு ரொட்டிட்டு அண்ட் திஸ் நெட் யூனோ யூஸ் டு பை இட் ஃப்ரம் அமேசான் தட் ஹாட் டு யூஸ் இட் அமேசான் டிமார்க் அண்டு ஜியோ ஜஸ்ட் ஐ ஹாட் டு ஃபோல்ட் இட் அண்ட் மேக் இட் லைக் திஸ் இது வந்து இந்த டப்பா வந்து மீன் எண்ணெய் விளைக்கிறது கண்ணுக்கு நல்லது. என்ன செய்யணும்னா மத்தியில் ஒரு பூ வச்சுட்டு அந்தவொடனே என்ன செய்யணும் அதுவும் அந்த நூல் இருக்குது. நூல் என்ன செய்யணும்னா அது அந்த ஒரு உங்களுக்கு ஒரு நூல் நூல் எங்கே போச்சு நூல் எங்கே இருக்குது இதாக இருக்கு. அதாவது மத்தியில் வந்து இந்த ஃப்ளவர் ஸ்மெலிங் ஃப்ளவர் இருக்குல்ல ஸ்மெலிங் ஃப்ளவரை வச்சுக்கணும். ஸ்மெலிங் ஃப்ளவரை வச்சுக்கிட்டு இந்த நூல் இருக்குல்ல அந்த நூலை வந்து அப்படியே சுற்றி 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 எப்படியுமே எப்படி இப்படி சுற்றி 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 வச்சு கெட்டணும். அவ்வளோதான் ஈஸி தான் வச்சு சின்ன பூவெல்லாம் மேலே வச்சு கட்டணும். நல்லா ஸ்மால் ஃப்ளவர்ஸ்னால் எட்டு கீப்பிட் இந்த அப்பர் பார்ட் ஆஃப் திஸ் திஸ் பிளாஸ்டிக் அண்டு வென் எவர் ஹியர் இட் இஸ் கம்மிங் எட்டு மேக்கிட் வெரி பிக் பிக் ஃப்ளவர் ஸ்மைலிங் ஆர் லாஃபிங் ஃப்ளவர் ஆர் ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் ஃப்ளவர் எனி டைப்ஸ் யூ ஹேட் டு யூஸ் இட் ஐ வில் கோயின் டு எக்ஸ்பிளைன் இன் ஒன் வீடியோ கம்மிங் வீடியோ தட் ஃபைவ் டைப்ஸ். அதாவது மேலே வந்து இது வந்து இந்த பழங்களை வாங்குறதுக்கு கொடுத்தது பெரிய பிளாஸ்டிக்கில் வந்து ஸ்மெயிலிங் ஃப்ளவர் வச்சுக்கலாம். ஸ்மெயிலிங் ஃப்ளவர் லாஃப் ஃப்ளவர் அஞ்சு டைப் வச்சுக்கலாம். சும்மா அப்படியே பூ வச்சுட்டு வச்சு வச்சு சுற்றி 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 இந்த நூல் என்ன இருக்கலாம் நூல் நூலை வச்சு அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்து சுற்றி சுற்றி வாங்க சின்ன பூ பூரா அந்த இடையில வச்சுட்டு அப்படியே சுற்றிக்கிட்டே வந்து பெரிய ஃப்ளவர் வந்து கிலோ வச்சு மேலங்கெல்லாம் மேலங்கெல்லாம் அப்படியே சும்மா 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 என் வச்சுட்டு அப்படியே எப்படினாலும் சுற்றிக்கலாம் வச்சு முடிச்சு போட்டுறோம். அவ்வளோதான். ஓகே உப்பார் படா ஃபுல்லாகனாச்சு ஆகி உஸ்கோ ஊதி தற்கரி வர ஊற்றி உஸ்கா ஐசா முடுக்கே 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 ரெக்க ஐசா தாக சேசா பாங்கினா வந்து சோட்டா ஃபுல்கா பா உப்பா இருக்கணாச்சே படா ஃபுல்கா நிச்சயம் இருக்கே ஐசா பாங்கே பாங்கே ஆகே பிச்சு ஐசா பாங்கே பண்ணுங்க நிச்சயம் வச்சா கரகாட்டம் கரகாட்டம் கும்பம் வந்து கிடைக்காது. கும்பத்தை வச்சு ஆட்டக்காரங்க தான் இல்லை ஒரு ரப்பர் ஏதாவது மாட்டி வச்சுருந்தீங்கன்னா கழுத்தில் மாட்டிக்கலாம். ரப்பர் வந்து வாங்கணும் பெரிய ரப்பர் நீ மாட்டி உங்களுக்கு பேரை காட்டுறேன். ஓகே உஸ்கா உப்பாருன்னா ஐசா பூரா ஃபுல்லாகவே உஸ்கா உப்பாருக்கா உஸ்கா பிளாஸ்டிக்காக ரேத்தேன்னா உஸ்கா முடுக்கே முடுக்கே குமாக்கே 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 பொம்மாக்கே ஜாகசே பாங்கி இருக்கிறேக்கா உப்பா இருக்க சோட்டா ஃபுல்கா ஐசாவாக பாங்கி இருக்கா நீச்சே படா ஃபுல்கா பாங்க ஆகே பிச்சே போய் பாங்கி இருக்கு சச்சா கரகாட்டம் மன சக்தி டப்பா மேய்ச்சல் இருக்குதுன்னா சாண் ஓடுதே சங்கரம் ஓடுதே மஸ்து திக்கிறா செதுக்கு உப்பா இருக்கா படா ஃபுல் இருக்கே டேக்கு டேக்கு இக்கடை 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 திக்கடை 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 ஐசா முடுக்கே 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 அனைக்கா நீச்சே படா ஃபுல் ஐசா அனைக்க கபிபி க்ரீன் நீச்சே தொலகானா வந்து ஏட்டு அப்ளை த க்ரீன் த டவுன் பார்ட் ஆஃப் தீஸ் பார்ட் பிளாஸ்டிக் பார்ட் இருக்கிற பச்சை கலர் கீழே தான் இந்த பாட்டு கீழே வந்து வச்சு வச்சு நூலை வச்சு துத்தணும். வச்சா க்ரீன் கலர் பாட்டு நீச்சே இருக்க இஸ்கா முடுக்க முடுக்க ஐசா குமார வச்சு கரகாட்டை வந்து தலையை வச்சு இதெல்லாம் தரகான அந்த கரகம் நிற்கணும்னா வந்து இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு டான்ஸுக்கு வச்சுக்கணும். இது ரப்பர்மெண்ட் வச்சு ஒன்றா ரப்பர்மெண்ட் வாங்கணும் காலையில் அப்படி சொல்லி இது வந்து நல்லதரம் வந்து நம்முடைய பாரம்பரிய வந்து ஆட்டம் கரகாட்டம் அதாவது திருவிழா இருக்கையில் கண்டிப்பாக அந்த கரகாட்டத்தை வந்து பார்க்காதவங்க இறங்கலை. நல்லா விடிய விடிய உட்காந்து பார்ப்பேன் கோயில் கடை கொடுக்கல கடவுள்கிட்ட அருள் இருந்தால் தான் அளவு இருக்க முடியாது. ஐயப்பா அவங்க வயிற்று குழப்பாக ஆடுறாங்க இந்த ட்ரெஸ்ஸு இப்படி கவர்ச்சி இருந்தாலும் எல்லோரும் பார்க்காங்க. மெயினாக அந்த கரகாட்டம் எதுக்கு இதே யார் கீப்பிங்னா ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஒன்று இது இஷ்டு கிவ் பூஜா டு காட் இஷ்டு கே ஃபுட் அண்ட் வெஜிடபிள்ஸ் ஆர் வாட் ஆர் மேபி அண்ட் மேக்கப் டெக்கரேஷன் ஃப்ளவர்ஸ் க்ளோத் அண்ட் எவரி திங் யூஸ் டு கிவ் ஆல் யூஸ் டு கிவ் ஸோ ஆல் பீப்புள் தே மே ஸ்லீப் நா இவ ஸோ
டு மேக் ஏ பீப்புள் நாட் டு ஸ்லீப் தட் இஸ் ஒன்லி தேர் கீப்பிங் த கரகம் தே வில்லேஜ் சைடு மோஸ்ட்லி. அதாவது கோயிலில் தான் கொடை கொடுப்பாங்க, அதாவது மாசி மாதம் ரெண்டாச்சவா ஆவணியில் கொடுப்பாங்க, ஆவணினா கொடுப்பாங்க ஆவணியில் கொடுப்பாங்க, மாசி மாதம் ரெண்டாச்சவா கொடை கொடுப்பாங்க. ஊரில் வரதாக இருந்து அதுக்கப்புறம் வந்து முளைப்பாரி வைப்பாங்க, முளைப்பாரின்னு ஒன்று இருக்க தானியத்தெல்லாம் போட்டு வந்து ஒரு இடத்துல ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. வெயிலே படாது ஆனால் அதை முளைச்சிரும் கடவுள்கிட்ட அருளால். நவ தானியம் போட்டு வளர்த்து இந்த சாமிகளை வேஷம் ஒவ்வொரு வேஷமாக போட்டு இப்படி வச்சு கொடுப்பாங்க. இந்த கரகாட்ட உள்ளவங்க வந்து வரதாக இருந்து கடவுள்கிட்ட வர இருந்தால் தான் அவங்க வந்து கரகம் ஆட முடியும். ஏன் அதுக்கு ஆடுதாங்கன்னா அது 4 மணிக்கு திருவிழா கொடுப்பாங்க, கொடை கொடுப்பாங்க. அப்போ எல்லோரும் தூங்கிடக்கூடாது, தூங்கிட்டாங்கன்னா அப்போ கொடை யாரும் பார்க்க முடியாது, கொடை கொடுத்து என்ன பண்ணி எல்லோரும் தூங்கிடுவாங்க. அதனால தான் இப்போ ட்ரெஸ்ஸு இப்படி கவரிச்சே போட்டால் தானே ஆட்டம் நல்லா இல்லைனாலும் ஆள் நல்லா இல்லைனாலும் ட்ரெஸ்ஸையாவது பார்ப்பாங்கிறதுக்காக தான் இந்த ட்ரெஸ் வச்சுருக்காங்க. கரகாட்டங்க உள்ளவங்க வந்து இந்த ட்ரெஸ்ஸு இப்படி தான் போடுவாங்க, அரகுற ட்ரெஸ் போட்டு அடங்க வித விதமான ட்ரெஸ் இருக்காங்க. இப்போ அங்கே கரகாட்டம்னு யூடியூப்பில் பாருங்கள், அது இருக்கும். வில்லேஜ் கரகாட்டம்னு போட்டால் அது அப்படி தான் ட்ரெஸ்ஸாக இருக்குது. அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு சேலை உடுத்தி ஆனால் கீழே தட்டி விழுந்துடும், அப்படி ஓடி ஓடி ஆடுதாங்க ஓட முடியாது. சுடிதாரு ஆனாலும் தட்டி தட்டி விழுந்துருவாங்க, அந்த அழகு தெரியாது. எந்த ட்ரெஸ் போட்டாலும் பேண்ட் ஷர்ட் போட்டாலும் அப்படியே ஆட முடியாது, உட்காந்து குனிஞ்சி நுமிஞ்சி ஆட முடியாது. அதனால தான் அந்த டான்ஸுக்கு வந்து கன்வீனியாக வந்து அப்படி ட்ரெஸ் போடுதாங்க. அதை பற்றி தப்பு இல்லை, அவங்களுக்கு பழகிற ஒன்றும் தெரியாது. இப்போ எல்லோரும் தான் அப்படி ட்ரெஸ்ஸு போட ஆரம்பிச்சிட்டாங்க. கரகாட்டம் அது விடிய விடிய கொடை கொடுப்பாங்க. திருவிழா நடக்கையில் வந்து நிறைய பேர் தூங்கிடுவாங்களா, அப்போ தூங்குனாங்கன்னா கொடை திருவிழா பார்க்க முடியாதுல. அதனால தான் தூக்கம் வந்தாலும் கூட அந்த கரகாட்டத்தை பார்க்கணும், சிக்கி சிக்கனா ட்ரெஸ்ஸை பண்ணி இப்படி தான் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. கரகாட்டம் ஆடுதவங்களும் இப்படி தான் கீழே கீழே பாவடை இப்படி தான் இருக்கும், மேலேயும் பாருங்க. இது கரகாட்டம் தான் பண்ணுன்னு இந்த இதில், ஆனால் அதுக்கு ஒரு ஆட்டக்காரி கணக்காக தான் இருக்குது. எல்லாம் பாருங்கள், ஆட்டக்காரி கணக்காக தான் இருக்குது. கீழே பூரா அந்த ட்ரெஸ்ஸு மேலேயும் அந்த சட்டையை மட்டும் போட்டு அது மேலே ஒரு டிசைனை ஒன்று போட்டிருப்பாங்க. அது இந்த செஸ்ட்டு இருக்குல்ல, அதை போடுறதாப்புல அப்படி போட்டிருப்பாங்கன்னா இருக்குல்ல. இது வருங்க இல்லை, ஒரு ரெண்டு செஸ்ட் இருக்காப்புல இருக்கு, கீழே பாவடை கணக்காக இருக்குது. கரகாட்டத்துக்கு அப்படி தான் அவங்க வந்து போடுவாங்க, வச்சுருப்பாங்க. அதே போல் தான் அந்த ட்ரெஸ் அப்படி போட்டிருப்பாங்க, சரியா? அதாவது இப்படி இப்படியே கொடை திருவிழா கொடுக்கல, எல்லோரும் தூங்கிடக்கூடாதுல, அதுக்காக தான் அந்த ட்ரெஸ் போட்டு ஆடுவாங்க. கீழே சாக்ஸ் போட்டு வச்சு மேலே அப்படி தலையில் அப்படி வச்சு வந்து ரப்பர் பேண்ட் போட்டு இது வந்து சின்ன பிள்ளைகள் டான்ஸ் ஆடுறதுக்கு வச்சுக்கலாம். ஆனால் இந்த கரகம் வந்து கடவுளே அருளிருந்தால் தான் நிற்கும், அப்படி இல்லைன்னா நிற்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சுத்தமாக விரதம் இருந்து மட்டன் சிக்கன் திங்காமல் அள்ளி செவ்வாக்கும் அவங்களும் நல்லா விரதம் இருந்தால் தான் இது வந்து ஆட முடியாது, விரதில் நேரம் ஆட முடியாது, சரிங்களா? உஸ்கா கேட்குறீங்க, மந்திர மஜோ ஃபெஸ்டிவல் கருத்தேவோ மாசி மாதம் ரெண்டாச்சா ஆவணியெல்லாம் உஸ்கா விரதம் இருக்கே உஸ்கா ஊ கருத்தே ரத்த 4 பஜே பூஜா கருத்தே உஸ்கா குமுருங்கி கொமுடிக்கு உஸ்கா காட்டுக்கே ஐசா கருத்தே சப்கோ நீந்தாயங்க தவிய மந்திரமே கொஞ்சாங்க போய் தேக்கினேக்கு சேர்த்தே இஸ்கா ராத்கோ இஸ்கோ இஸ்கேலே ஐசா டான்ஸ் ரக்கிறீங்களே சுருக்கே ராத்கா இஸ்கே தேக்கோ ஐசா கும்பம் பனாய ஹேமே ஐசா நீச்சே தக்கா இஸ்கா உஸ்கா ட்ரெஸ் ஐசா திக்கிறேன் உப்பா இருக்க தேக்கோ ஐசி ட்ரெஸ் உலக்க பேந்தே ஐசா உப்பா இருக்கா செஸ்ட்க்கு ஐசா இருக்க உப்பா இருக்கா செஸ்ட்டுக்கு உப்பா ஐசா டிசைன் தேங்க இருக்கே ஐசா சமக்குன வேலை ட்ரெஸ்ஸே பேந்திக்கணும் உஸ்கோ ராத்கா பூஜா கண்ணிக்கிட்டது சப்கோ நீந்தாயங்க நீந்தாயங்க தான் 4 பஜே ஓ ஃபெஸ்டிவல் தேக்கே ஓ கோன் தேக்கேங்க பேபி நெய் தேக்கேங்க இஸ்கேலே ஐசா கரகாட்டம் கருத்தே யூடியூப்மே தேக்கோ கரகாட்டம் ஒழுங்குத்தோ ஐசா ட்ரெஸ் வகர இஸ்தே தேக்கே தெரியக்கே இஸ்கேலே ராத்கோ பூஜா கருத்தே தோ உஸ்கா நீந்தி என்னாரே இஸ்கோலே நீந்தாங்க தோ கோய் இஸ்தேங்க நெய் ஐக்கத் நெய் உஸ்கேலே இஸ்கா கரகாட்டமே ஓ பிக்சருக்கா சாங் வர உஸ்கோ ஓ பண்ணாத்தே ஐசா ட்ரெஸ் பேண்ட்தோ ஏதோ லடிக்கி ஐசா ட்ரெஸ் பேணி ஐசா லக்ரே நிச்சயா இஸ்கா உப்பா இருக்க பிச்சர்ஸ் இருக்கிற உஸ்கா உப்பார் ஐசா டிசைன் இசை கருத்தே ரத்து சான் வரத்து சக்கனை வரத்து ஆச்சே கரகட்டமே ஐசைய கருத்தேகே முந்தி முந்தி விநாயகனி முத்து முக்கோடி தேவர்களே முந்தி முந்தி விநாயகனி முப்பத்தி முக்கோடி தேவர்களே வந்து வந்தமை கருமையா வந்து வந்தமை கருமையா வந்தனோ வந்தனோ தந்தோமையா வந்தனோ வந்தனோ தந்தோமையா தீ உள்ள சிவ குருவே நித்தம் பணிந்தேவ வணக்கமையா பத்தி உள்ள சிவ குருவே தம் பணிந்தேவ வணக்கமையா பத்தியுடன் பாதம் பணிந்தே பத்தியுடன் பாதம் பணிந்தே நிச்சயம் வெற்றியை தருமையா நிச்சயம் வெற்றியை தருமையா முந்தி முந்தி விநாயகனே பத்தி முக்கோடி தேவர்களே முந்தி முந்தி விநாயகனே பத்தி முக்கோடி தேவர்களே
வந்து வந்தம்மை கருமையா, வந்தம்மை கருமையா, வந்தனோ வந்தனோ தந்தோமையா, வந்தனோ வந்தனோ தந்தோமையா. தீயுள்ள சிவ குருவே தும் பணிந்தே வணக்கமையா, தீயுள்ள சிவ குருவே பணிந்தே வணக்கமையா. பத்தியுடன் பாதம் பணிந்தே, உடன் பாதம் பணிந்தே, செய்யும் வெற்றியை தருமையா. வனத்தில் சுத்துதடி ஒம்பது நவக்கரகம், பூமியில எடுத்து வந்தேன் தரையில தான் கரகம். உருளங்க சுத்தி வரும் உத்தம பழைய கரகம், உள்ள உள்ள இலங்கை எல்லாம் பாட்டை கேட்டு கரங்கும். தேனி பெரிய குளம் தென்மதுரை ஜில்லா, வெள்ளி நடலும் நில வாங்கி வந்தேன் நல்லா. தேனி தரிசுபதி பெற சொல்லி படிப்பேன், ஏடாதி வேலை எல்லாம் மேடை ஏறி ஜெலிப்பேன். என்ன எதிர்த்து நின்று எதுக்கு மாலை யாரு, பொன்னான காலுக்கரு பதில சொல்லிப்பாரு. கையில் போகிற இந்த ஆம்பளைங்க யாரு, தென்ன தெரிசமில்லை தவிச்சமான ஆளு. என்னுடைய குணம் தென்மதுரை ஜில்லா, வெள்ளி மடலும் நல்ல வாங்கி வந்தேன் நல்லா. தேனி சரஸ்வதி பேர சொல்லி படிப்பேன், ஏசாதி வேசையெல்லாம் மேடை ஏறி ஜெயிப்பேன். ஓகே. முந்தி முந்தி விநாயகனே, முக்கோடி தேவர்களே. ஓகே. மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்று கேளு, ஒன்ன மாலை இட தேடி வரும் நாள் எந்த நாள். மாங்குயிலே பூங்குயில் செய்தி ஒன்று கேளு, ஒன்று மாலை தேடி வரும் நாள் எந்த நாள். முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால், முத்து முத்து கண்ணால நான் சுத்தி ஏ பின்னாலே. மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்று கேளு, ஒன்று மாலை இட தேடி வரும் நாள் எந்த நாள். கலை கழுவி நிற்கும் கனகமணி கொலுசு, எம்மா நானும் அதை மாறையப்போ நினைக்குதம்மா மனசு. உள்ள இருக்கிறீங்க வெளியே என்ன பேச்சு ஐயா, ஒன்றும் புரியவில்லை மனசு எங்கே போச்சு. இந்த மனசு நல்ல நிலந்தான் நின்று விழுந்த நல்ல விதை தான், சந்திரனை தான் சாட்சியும் வச்சு சொன்ன கதை தான், சொந்த கதை தான். இரடுத்து அறையம்மா எக்ஸ்பிளைன் வெயிட். I am going to explain how to cut this smiling flower, crying flower. So we have to cut it like this, and you have to cut it this side you have to cut it, and you have to fold it, you have to fold it like this. You think that thread you have to rotate it. I give the food to us, so thanks of God for giving the food to all, and you have to clean it first, okay, because there is and here also you have to clean the otherwise waterborne disease and come, so it should be நம்மளுக்கு துணியில் நல்ல துணி எடுத்து இப்படி துடைச்சிருக்கணும். இப்போ ஏழைகளுக்கு அதுதான், பணக்காரங்க வாங்குவாங்க 5 ரூபா துணி, 20 ரூபா துணி, இப்போ 40 ரூபா. இது ஒரு டவல் தான், ஆனால் எவ்வளோ துவைச்சாலும் அது அழுக்காக தான் இருக்கும். கறி துணிக்குன்னு போட்டோம்னா அது எவ்வளோதான் இங்கே சுத்தம் பண்ணாலும், நல்லா துவைச்சி வச்சாலும் அது எப்படி இருக்கும், இதுதான் இருக்கும். நல்லா துடைக்கணும். அத்தியாசே போச்சுனேதான், பகவான் ரேத்தே மகாலட்சுமி ரேத்தே ஸ்கேலே கேதனுக்கு அத்தியாசே போச்சுன்னா ஜே. அண்ட் வி ஹேவ் டு க்ளீன் தீபம் யூஸிங் த டம்
துவரம்பரி நான் பித்தல் பவுடர், பித்தல் பவுடரை நல்லா புளிய வச்சு நல்லா விளக்கி எண்ணெய் ஊற்றி தீபம் பொருத்தணும். ஓகே, ஸோ தே ஷுட் பி நீட். ஓகே, அண்ட் இஸ் பாட்ஸ் ப்ளேஸ் ஆல்சோ ஷுட் பி நீட். இதே நல்லா நீட் பண்ணுறது. இதில் ஏட்டு போர் வாட்டர் ஹியர், தண்ணி ஊற்றணும் பானி டால்னா. திஸ் ஏட்டு போர் வாட்டர் எல்லாம் அந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும். துளசி இருக்கெல்லாம் எல்லாம் பூஜை பண்ணணும். சப்பாடுக்கு எட்டு போகிற வாட்டர் ரெண்டு கட்டு விட்டுதான் பூஜை. சப்க பண்ணிட்டாளுக்கு இஸ்க பூஜை கரணும். ஜெய பூஜா கரணும். பாய் ஜெய் ஃபிக்கி பாய் துளசி பிளான். அதாவது துளசி வச்சா கொசு வர்றாது. ஓகே, துளசி இறங்கிட்டு மச்சனே ஆகும். சென்னைக்கு துளசி இறங்கிட்டு பானி இருந்து டல்னா செய்யவோ. சூரஜ் பகவானுக்கு, சூரஜ் பகவானுக்கு அம்மளுக்கு பிரார்த்தனை கரணா செய்ய. அப்படின்னு சூரிய பகவான் கொஞ்சம் காமனே கர சுத்தி அந்தா பி ஜா சத்து. அப்படின்னா சூரிய பகவானுக்கு இருந்து ஏட்டு போர் சம்திங் டு ரைஸ் ஆர் எனி திங் டு த திஸ் வார்ம்ஸ் அண்ட் எர்த் அண்டு சம் பேர்ட்ஸ் கம். ஆக எதாவது வந்து அதை சாப்பாடு வைக்கணும். அது ஒரு புண்ணிய கவ்வா இருந்தது சாப்பிட இருக்கணும். குரோ இஸ் கம் தன் கட்டு கீப் அ ஃபுட். காக்க எதுவும் இருந்துச்சுன்னா அது வந்து சாப்பாடு வைக்கணும். கவ்வா வரங்கிட்டு சாப்பிட இருக்கணும். கவ்வா இருந்துட்டு பாய் ஜி கவ்வாவுக்கு கவான்னு சொல்லிடுவோம். கவ்வானா குரோ, குரோனா காகம், கவ்வா ஹவானா விண்டு காற்று. கவ்வா தப்பத்தில் அப்படி பாய் செய்யோ. வாஷ் டேட்டி வருது. அது கேட்டு புட்டிட்டு அது பாக்ஸ் அண்டு அதுக்கே டிரான்ஸ்பேரண்ட் பாக்ஸ் வந்து வி கேன் சீஸ். அதாவது இஸ்டு மேக்கிட்டு நான் அமே தானே சீஸ் ஆகுது. அமேசான் வந்து இஸ் டு பை நாய்ஸ். ஓகே, அமேசான் டிமார்க் அண்டு ஜியோ இஸ் டு பை ச குட் ப்ராடக்ட். ஏர் ஹேவிங் லெஸ் ப்ரைஸ் ஆல்சோ ஆல் செட்டில் ஆன் டிமார்க் அண்டு ஜியோ. ஓகே, ஸோ வி இஸ் டு பாட் இட் ஃப்ரம் ஆல் வெரி லெஸ் ப்ரைஸ் அஸ் டபுள் டபுள் பெனிஃபிட் ஆல்சோ அண்ட் குவாலிட்டி ஆல்சோ குட். ஸோ ஐ ஆர் கம்பெனி. ஸோ டு பட் ரொம்ப அமேசான் எல்லா ப்ராடக்ட்டும் நல்லா சுத்தமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் நினைச்சேன் எல்லோரும் அமேசான் ஜியோ டிமார்க் இதில் வாங்கினா இதே மாதிரி வந்து குட் குவாலிட்டியாக நல்ல குவாலிட்டியாக இருக்கும். பைசாவும் மிச்சப்படுத்தாலும் அமேசான் சேல் எடுத்து அமேசான் ஜியோ மார்க். ஸோ ஆபிஐ சேல் எங்கிறது சத்தம் சாஃப்ட்ஸாக இருக்குது அச்ச குவாலிட்டி இருக்குது. இஸ்கேல ஆஃப்டி சேகரி ஜிஓ குவாலிட்டி அச்சு அமேசான் ஃபிளிப் ஜியோ டிமார்க் ஆல்சோ சீஸ் டு பை ஃப்ரம் தேர் ஒன்லி. பட் வாஷ் இட் ஈவன் தோ கொரோனா மேபி கம். ஸோ இது பட்டு வாஷ் இட் அண்ட் கீப் இட். அது அமேசான் அதில் வந்து ஜியோ டிமார்க் அதான் அங்கே தாங்க அதில் தான் வாங்குவோம். அது வந்து நல்லா எந்த கவர் எல்லாம் வரக்கூடாது. யாராவது வரந்தாலும் அப்போ நல்லா கழுவி வைக்கணும். சுத்தமாக கழுவி வச்சு ஒரு பாட்டில் வைக்கணும் எதனால. ஸோ என்ன மாதிரி இயர் அது எக்ஸ்ட்ரா டிப்ஸ் என்ன மாதிரி இயர் ஹேவிங் எனது இட்ஸ் பெட்டர் வெட்டு ஹீட் இட் அண்ட் ஈட் இட் எனி திங்ஸ். எதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அதை வந்து சூடுபடுத்தி பெட்ரோல் இருக்குது டீசல் இருக்குது அதை சூடுபடுத்தி சாப்பிடுதுன்னு சூடுபடுத்திடுறாங்க. ஈட்டபிள் திங்ஸ் அண்ட் வெஜிடபிள் ஃப்ரூட் மோஸ்ட்லி. ஏன்னா ஃபுட் அண்ட் எவரி திங் ஃபுட் ஐட்டம்ஸ் ஏட்டு ஹீட் இட் அண்ட் ஈட் இட் நாட் பெட்ரோல் டீசல் வந்து சுழச்சி சாப்பிட்றாங்க. அது வந்து காய்கறி காய்கறி இப்போ பழங்கள் அப்புறம் வந்து சமையல் குழந்தை நல்லா சூடுபடுத்தி சாப்பிடுங்க. ஏன்னா சப்கு செய்ய கொஞ்சம் பிக்கல்ஸில் இல்லையா மேலே கிடக்கா பிக்கல்ஸுக்கு போய் கரம் கருக்கே எஸ் ப்ராட்டிஷன் செலவத்தி பேர் ஒன்லி ஸ்பெண்ட் ஆல் மணி. தேங்க்யூ வெரி மச் ஃபார் மை செல்வதி பாகர் ஃபார் லெஸ் ப்ரைஸ். ஐ இஸ் வாட் எ குட் குவாலிட்டி நைஸ் ஐடியா. தேங்க்யூ வெரி மச் ஃபார் மை எல்டர்ஸன். பெரிய பையனா செல்வதி பிறகு எல்லாம் வாங்கி கொடுக்குறேன். எல்லாம் வாங்கி கொடுக்குறேன். அங்கே என் குடும்பத்தார் சார்பில் அவனை வந்து எல்லாம் மெயின்டைன் ஜாஸ்தி எல்லாம் கேட்டதுனால அவனுக்கு வந்து ரொம்ப நன்றி கலந்து அவனுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னொன்னே முன்னோக்கா கரைச்சா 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 இஸ்கேல முன்னோக்கா ஜெல்சே இஸ்கா தன்யவாதம் கொடுத்து தேங்க்யூ வெரி மச் தன்யவாதம் கேட்டேன். இஸ்கேலி ஆப்லோக்கு போய் அமுக்க ஃபேமிலியுமே குட் ஆல்சோ ஹெவ் யூ ஹேவ் டு develop the attitude that those who are helping for you and you have to feel thankful to them like a dog. Like dog then I எப்படி நன்றியா இருக்கு அதே போல நமக்கு யாரும் இருக்கணும் குடும்பத்துல யாரும் அப்படிதான் உதவி செய்தான். நன்றியா இருந்தோம்னா நமக்கும் அடுத்தவங்க நமக்கும் நன்றியா செய்வாங்க. எதை செய்யறோ அதான் செய்ய முடியும். If you do anything then you will get the same thing. எதை செய்யறோ அதான் கிடைக்கும். நம்ம யாருக்கும் நம்ம உதவினா நம்ம நன்றி சொல்லணும். அவங்களும் நன்றி சொல்லுவாங்க. வேற யாரும் நமக்கு நன்றி சொல்லுவாங்க. ஹீட் ஆல்சோ சிட்ரிக் ஆசிட் இஸ் தான் ஸோ இட் ஹெல்ப்ஸ். ஓகே, டைஜஷன் எவரி இஸ் குட். ஓகே, அது எலுமிச்சம்பழத்தை வந்து அந்த சூடாக இருக்கலாம். நெக்ஸ்ட்டு டிப்ஸ் அதெல்லாம் கரைச்சி அதுக்கப்புறம் அந்த மண்டை எல்லாம் அதாவது சீனி போட்டு கூட சீனியில் அதெல்லாமே
ஜாங்கிரி போட்டு நல்லா எதாவது கொதிக்க வச்சு நல்லா குடிங்க. ஓகே ஓகே, எட்டு டேக் ஆயுர்வேதிக் மெடிசனை எட்டு எடுத்துருங்க. ஓகே சரியாக ஆல்ரெடி ஹேவிங் த ஆயுர்வேதிக் மெடிசன் இந்த ரெண்டு வச்சு ஹீட்டி தண்ணிருங்க, எல்லாம் சுட வச்சு குடிக்கணும். ஓகே சார், கூறாய் குச்சி பீரஸ்கா ஃபீலோ ஸ்கா டிப்ஸே. ஸோ ஐம் டு எக்ஸ்பிளைன் ஆஃப் பெஸ்ட் அவுட் ஆஃப் ஸ்டே ஃபார் தட் பெஸ்ட் வெயிட்டாக வந்து கொஞ்சம் போகிறேன். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். Using this, you have to keep some adjustment and you have to keep it like this. So whenever you are making the shooting, you can make like a plastic, you know, you have to make a plastic like this. By a plastic, or you have to cut a plastic. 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 You have to put it in the sun. Water is gone, so it is better. You have to keep it under the sunlight. You have to put it in the sun. You have to put it in the sun. சூரத்துக்கு ரோஷன் வெளிச்சே இருக்கணும். பைஜே சூரத்னா சூரியன், ரோஷினா லைட். சூரியன் சூரஜி தருவாங்க, சூரியன் ரோஷினா லைட்டு லைட்டு வெடிச்சோம். நிச்சயம் இருக்கணும். ஏட்டு குட்டி டவுன் டவுன்னு கிளச்சே இருக்கணும். நிச்சய டவுனா பைஜே. ஓகே பாய் பாய். தேசியா டு ஓஷிடான் யாட்டு கேபிட் அவுட் எல்லாம் Let it go open and you have to wash. This is good for. So this using coconut I had made. Using coconut you have to make this paper and you have to keep it like a flower vase. This is a Colgate. Colgate cover and the back side. See, and this flower I keep this Colgate. The Colgate, you know, it's a Colgate cover. You have to make it like a straight line like this. You have to open it and the back side also you have to cut it. Cut it and you have to make and some adjustment and see that and you have to keep all the flowers. பாருங்க இதெல்லாம் வச்சுட்டு இந்த அந்த இந்த பூ இருக்குது, பூவெல்லாம் அப்படி எடுத்துருவாங்க. ஓகே ஸோ இப்போ நாரியலுக்கு இஸ்மே பண்ணி பார்த்தி சேவை ஐ ஹேட் மேடி. ஸோ அப்படியே மேக் அண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் மீன் கோல்கேட் கவர் யூட்டி யூ ஹேவ் டு மேக் இட் லைக் ஏ ஸ்ட்ரெய்ட்லி. இட் இஸ் அ த்ரீ டைமென்ஷன். யூ ஹேவ் டு மேக் இட் அ டூ டைமென்ஷன் த்ரீ டைமென்ஷன் அண்ட் பிஃபோர் தட் யூ வாஸ் லைக் திஸ் யூனோ. ஸோ லென்த் இட் ஹாஸ் ஏ லென்த் பிரெத் அண்ட் லென்த் பிரெத் அண்ட் ஹைட். ஓகே ஸோ மேக் இட் டூ டைமென்ஷன் இட் ஹாவ் ஏ லென்த் அண்ட் பிரெத். டீச்சர் கேன் எக்ஸ்பிளைன் திஸ் கான்செப்ட் டு த ஸ்டூடெண்ட். ஸோ பிஃபோர் தட் வாஸ் த்ரீ டைமென்ஷன் த்ரீ டைம்ஸ் ஃபார் எ லாங் டைம். இட் ஹாஸ் ஏ லென்த் நீளம் இப்படி இருக்கல, நீளம் இருக்குது, அகலம் இருக்குது, உயரம் இருக்குது. அது வந்து இப்படி வச்சோம்னா நீளம் அகலம் மட்டும் தான் இருக்குது, டூ டைமென்ஷன். ஸோ வி கேன் கன்வெர்ட் த்ரீ டைமென்ஷன் டு டூ டைமென்ஷன் இஸ் த ப்ரூஃப். பட் வி கேன் நாட் கன்வெர்ட் டூ டைமென்ஷன் டு த்ரீ டைமென்ஷன். இப்போ இப்படி இருக்குது மூணு டைமென்ஷன். சப்போஸ் யூ கேன் ஹாவ் எனி திஸ் திங்ஸ், திஸ் இஸ் ஆஃப் டூ டைமென்ஷன், திஸ் இஸ் ஆஃப் டூ டைமென்ஷன்ஸ் லென்த் அண்ட் பிரெத். வி கேன் நாட் மேக் இட் எ த்ரீ டைமென்ஷன். ஓகே ஸோ வி கேன் நாட் மேக் எ ஹைட் ஃபார் தட். ஓகே ஸோ டு ஹாவ் அ ப்ரூஃப் தட் டூ டைமென்ஷன் ஃபிகர் வி கேன் நாட் மேக் இட் த்ரீ டைமென்ஷன். பட் அது த்ரீ டைமென்ஷன் ஃபிகர் லைக் திஸ் பேரலோ பைப்பட், திஸ் அ பேரலோ பைப்பட், இட்ஸ் அ பேரலா பேப்பர். இந்த மாதிரி இட் க்ளோஸ்ட் இட் இஸ் அ பேரலா பேப்பர் தட் வி ஹேவ் டு கன்வெர்ட் இட் இன் டு டூ டைமென்ஷன் ஃபிகர். அது மூணு பரிமாணத்தை மூணு பரிமாணத்தை ரெண்டு பரிமாணம் பற்றி அது வந்து கன சிவகை பெட்டி. அதை இப்படி எடுத்து இப்படி சப்புன்னா அப்புறம் ரெண்டு சவமாட்டம் நீள அகலம் இருக்கும். அது முதல்ல நீள அகலம் உயரம் மூணு இருக்கா, முப்பரிமாணம்னா மூணு கிரைட்டேரியா இருக்கும். முப்பரிமாணம் அப்புறம் தான் நீளமாக அகலம் இருக்கும். அப்புறம் ரெண்டு பரிமாணம் விளைந்தனது மூணு பரிமாணத்தை ரெண்டு. திஸ் இஸ் ஆஃப் ஸ்கொயர் பட் வி கே நாட் மேக் இட் த்ரீ டைமென்ஷன். பட் இஸ் லென்த் அண்ட் பிரெத் ஒன்று, நீள அகலம் மட்டும்தான் இருக்கும். நீள அகலாக உஸ்கோ நீளாகலாம் உயரத்துக்கு நெய் கன்வெர்ட்கர் சக்தி, நெய்கர் சக்தி இது நீளாகலாம் உயரத்தை கொண்டு வர முடியாது. ஸோ டூ டைமென்ஷன் வி கேன் நாட் கன்வெர்ட் டு த்ரீ. ரெண்டு பரிமாணத்தை உருவத்தை மூணு பரிமாணமாக கொண்டு வர முடியாது. ஓகே திஸ் இஸ் த்ரீ டைமென்ஷன், டிஸ் லென்த் பிரெத் அண்ட் ஹைட் ஆல்சோ. ஸோ திஸ் டு திஸ் ஓப்பன் பட் இட் இஸ் க்ளோஸ்டு வி கேன் நாட் மேக் இட். ஸோ பேரலோ பைபர் இது வந்து கனச்சவை பெட்டி, இது வந்து திறந்த கனச்சவை பெட்டி. ஒன்லி கார்கார் எனக்கு வி கேன் நாட் மேக் இட் என்ன வரை கன்சிடர் த கார்டு போல் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட், கண்டிஷன் இஸ் இம்பார்ட்டன்ட். அதாவது கார்டு நம்ம பிளாஸ்டிக் எல்லாம் பண்ண முடியாது, கார்டு போர்டுமே கிடைச்சிட்டு பிளாஸ்டிக் குறிச்சி இருச்சு சேர் இருந்து உஸ்க நினைக்கிற சப்ஜெக்ட் எவ்வளோ கண்டிஷன். ஓகே ஸோ நீ லென்த்து பிரெத் அண்ட் ஹைட் தென் வி கேன் மேக் இட் டூ டைமென்ஷன் லென்த் அண்ட் பிரெத். சரி ஹவ் ஐ ஹேட் மேட் இட் ஃபார் சப்போர்ட் மே திஸ் ஐ ஹேட் டு ஓப்பன் அண்ட் ஹேட் டு கட்டிட்டு அதாவது கீழே வந்து இப்படி அடியில் வெட்டினா பேலன்ஸ் கிடைக்கா, இங்கேயும் இங்கேயும் பேலன்ஸ் இங்கே எப்படி. ஸோ அது ஃபோர் கோரியேட்டர் கான்செப்ட் ஹேட் டு யூஸ் இட். நியூட்டன்ஸ் ஸ்டாட்லா சிமெட்ரிக் ஆப்போசிட் கான்செப்ட், நியூட்டன் ஸ்டாட்லா சிமெட்ரிக் ஆப்போசிட் கான்செப்ட் இன்டீஜர் எவ்ரி திங் ஃபோர் குவாலிட்டி ஆல்ரெடி டோல்ட்.
பேலன்ஸ் ஓகே நோ வெயிட் ஸோ தட் இஸ் ஒன் இட் இஸ் ஸ்டாண்டிங் அது வெயிட் இல்லை டென்ஸாக மூணாவது விதி அப்புறம் வந்து முழுக்கல் அப்புறம் சிமெட்ரிக் அப்புறம் வந்து தராசு சீசா அப்படி வச்சு இந்த சைடு இப்படி வச்சோம்னா வெயிட் இல்லாமல் இருக்குது அதனால தான் நிற்கிது ஓகே ஸோ யூஸிங் திஸ் தென் யூ ஹவ் டு கீப் த ஃப்ளவர் ஆல்சோ ஹியர் ஆனா ஸோ லைக் திஸ் யூ ஹவ் டு மேக் ஏ கோல்கேட் கவர் ஆல்சோ டெம்பரரி வி ஹவ் டு யூஸ் அண்ட் கீப்பிங் த ஃப்ளவர் வாஸ் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வாஸ் யூ கேன் யூஸ் இட் இந்த மாதிரி எனி ஃபங்க்ஷன் இஸ் தேர் யூ ஹவ் டு மேக் இட் அண்ட் யூ ஹவ் டு கீப் இட் இதாக ஃபங்க்ஷன் ஆரியில் அப்படி வச்சு வச்சுக்கலாம் டெக்கரேட் ஃபங்க்ஷன் ஸ்கை சார் சார் ரக் சக்தே ஸோ திஸ் கிஃப்ட் ஆல் சைடு ஃப்ளவர் அண்ட் திஸ் ஆல்சோ ஸோ இது வந்து கீழே இப்படி வெட்டணும் வெட்டி இப்படி இருந்துச்சுன்னா அது வந்து நாலு இது பேலன்ஸ் கிடைக்கும் நியூட்ரன்ஸ் தேவையில்லா கோரண்ட் கான்செப்ட் இன்டீரியர் அதெல்லாம் வச்சு இப்படி எல்லாம் நிற்கும் இது வந்து வெயிட் இல்லாமல் போயிடும் இந்த சைடு எல்லாமே சமையல் நம்ம வந்து அதை வந்து நம்ம பயன்படுத்த முடியாது ஐசா யூஸ் கர் சக்தி ஓகே ஐசா பண்ண சக்தி ஓகே சார் நவ் ஐ ஹேட் எக்ஸ்பிளைன் திஸ் ஃபுல்லி ஐ ஹேட் எக்ஸ்பிளைன் சைடு பார்ட் பை பார்ட் ஐ ஹேட் எக்ஸ்பிளைன் திஸ் மெத்தட் இஸ் கால்டு ஹோல் டு பார்ட் மெத்தட் தட் இஸ் இம்பார்ட்டன்ட் மெத்தட் இன் பிஎட் காலேஜ் வேர் ஐ ஹேட் எக்ஸ்பிளைன் பிஃபோர் த ஸ்மால் ஸ்மால் திங்ஸ் ஐ ஹேட் எக்ஸ்பிளைன் ஹோல் திங் ஐ ஹேட் எக்ஸ்பிளைன் தட் இஸ் கால்டு சார் பார்ட் டு ஹோல் பார்ட் டு ஹோல் மீன் வி ஹேட் டு ஆல் பார்ட்ஸ் யூ ஹேட் டு சிந்தசைஸ் டு மேக் அ ஹோல் தட் இஸ் அ பார்ட் டு ஹோல் மெத்தட் தட் மெத்தட் அப் டு எஸ்டர்டே ஹேட் மெட் திஸ் என்ன இட் இஸ் அ லிட்டில் பிட் திஸ் ஐ ஹேட் எக்ஸ்பிளைன் தென் ஐ ஹேட் செப்பரேட்டட் இன் டு ஈட் அண்ட் எவரி பார்ட் திஸ் இஸ் அண்ட் அனாலிசிஸ் ஓகே So first I had explained the whole thing, then I had to split it and explained it how to made it like this in a full hole to that is part by part. Flower I had made. Flower you know that you refer that smiling flower, laughing flower, five types of flower I had explained. You had to refer, no need to explain again and other copywriting will be there. இதை வந்து சொல்லி கொடுத்துருக்கேன் எப்படி வந்து அதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன் அதனால் நீங்கள் அதை வந்து பாருங்கள் பெஸ்ட் அவுட் ஆஃப் வேஸ்ட் வச்சு நம்ம ஃபோர் ஃப்ளவர்ஸ் ஓகே மேக் இட் ஐ ஹட் எக்ஸ்பிளைன் அதை வந்து பாருங்கள் பெஸ்ட் அவுட் ஆஃப் வேஸ்ட் வச்சு எப்படி ஃப்ளவர் தெளிவிருக்கேன்னு பாருங்கள் திஸ் சிங் திஸ் நீட் டு டெக்கரேட் வித் இட் ஹாஸ் கான் இன்சைட் தட் சொன்ன சேவிங் திஸ் பேப்பர் மணி அண்ட் இது ஹேட் அப்படின்னு ஸ்டிக்கிட்டு அது உள்ளே பெருமை அதனால தான் அதை வைக்கலை ஸோ ஸோ லைக் திஸ் ஹியர் டு மேக் திஸ் ஆர் பெஸ்ட் அவுட் ஆஃப் வேஸ்ட் அது வந்து பெஸ்ட் அவுட் ஆஃப் வேஸ்ட் வந்து இது போல் பண்ணலாம் ஹியர் டு மேக் இட் ஹியர் கிட்ட பேலன்ஸ் ஓகே நைஸ் அண்ட் ஹியர் டு கீப் இட் லைக் திஸ் ஆல்சோ ஸோ ஐ ஹேவ் டு கெப்ட் லைக் திஸ் ஆல்சோ ஸோ ஹியர் டு கீப் இட் லைக் திஸ் ஆல்சோ சி லைக் திஸ் ஆல்சோ யூ ஹவ் டு கீப் இட் அண்ட் புட்டிட் எனி வாட்டர் கிளாஸ் எனி பேப்பர் திஸ் அண்ட் யூ ஹவ் டு மேக் இட் ஆல்சோ இந்த ஆப்போசிட் சைடு யூ ஹவ் டு டேக் இட் ஆல்சோ தேட் ஆல்சோ யூ ஹவ் டு கீப் இட் அண்ட் யூ ஹவ் டு கீப் இட் அ ஃப்ளவர் வாஸ் அதாவது தலைகீழ அப்படி வச்சு கூட இந்த இப்படி இப்படி அழகாக வச்சு கூட இதில் வந்து பூ வச்சுக்கலாம் ஓகே சி யூஸ் டு கீப் த ஃப்ளவர் பிக் ஃப்ளவர் யூ ஹவ் டு கால் தான் டிபெண்ட் பண்ண ஹைட் யூ ஹவ் டு மேக் அ ஃப்ளவர் யூ ஹவ் டு அலாங் த சைடு யூ ஹவ் டு கீப் திஸ் ஃப்ளவர் அண்ட் மிடில் யூ ஹவ் டு கீப் அ ப்ளூ ஃப்ளவர் அதாவது ஓரத்துலலாம் இந்த பூவை வச்சுட்டு மத்தியில் மட்டும் ப்ளூ கலர் வச்சுக்கலாம் இப்போ அழகாக இருக்குல்ல சில திஸ் ஏட்டி யூஸ் ஆகிக்கே இதில் கூட வச்சுக்கலாம் மாற்றி வச்சு கூட அப்படி வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் நைஸாக இருக்குது கொஞ்சம் பெரிய பூ வைக்கணும் இப்போ உள்டா இருக்கேங்கிறது இதோட படா ஃபுல் இருக்குனாக்கா அதுக்கு நான் பயிச்சு ஒவ்வொரு சைடு மாதிரி இருக்குது சோட்டா ஃபுல் இருக்குது ஓகே ஸோ ஸ்மால் ஃபேஸ் ஏட்டி யூஸ் ஸ்மால் ஃப்ளவர் பிக் ஃபேஸ் ஏட்டி யூஸ் டைரக்ட் ப்ரிப்போசிஷன் ஸோ இஃப் யூஆர் என்னவர் யூஆர் மேக்கிங் இந்த ஃப்ளவர்ஸ் ஆர் பெட்டல்ஸ் ஆர் எனி திங் இஃப் இட் இஸ் த மவுத் ஆஃப் திஸ் ஃப்ளவர் இஸ் பிக் தென் யூ ஹேட் யூஸ் அ ஸ்மால் பிக் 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 ஃப்ளவர் சாரி பிக் ஃப்ளவர் அண்ட் மிடில் அண்ட் ஸ்மால் ஃப்ளவர் சப்போர்ட் யூ ஹேட் யூஸ் இட் தட் பார்ட் ஐ ஹேட் எக்ஸ்பிளைன் இஸ் அ ஸ்மால் மீன் ஹேட் யூஸ் அ ஸ்மால் ஃப்ளவர் ஸோ இட்ஸ் த டைரக்ட் ப்ரிப்போசிஷன் மேக்ஸ் அதாவது சின்ன வாயாக இருந்துச்சுன்னா சின்ன பூ வச்சுக்கலாம் பெரிய பூ வச்சு சின்ன பூ வச்சு திஜி வச்சுக்கணும் அது வந்து அதே போல் பெரிய வாயாக இருந்துச்சுன்னா பெரிய பூ வச்சு அதுக்கு கொஞ்சம் பெருசாக வச்சா தான் அழகாக இருக்கலாம் நல்லா இருக்கும் சின்ன அதாவது இப்போ நான் இருக்கும் பெரிய ஆளுக்கு பெரிய சட்டை போடணும் சின்ன ஆளுக்கு சின்ன சட்டை போடணும் சின்ன பிள்ளைக்கு பெரிய சட்டை போட்டு அசிங்கமாக இருக்கும் பெரியவங்களுக்கு சின்ன சட்டை போட்டு அசிங்கமாக இருக்கும் அதே போல் தான் ஏன்னா அதே போல் இது சின்னதுக்கு சின்ன சட்டை போடணும் பெருசுக்கு பெருசு அதே போல் சின்னவங்களுக்கு சின்ன சைஸ் சட்டை போட்டு தான் டைரக்ட் ப்ரிப்போஷன் இந்த டே டு டே லைஃப் அதான் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு சரிங்களா இந்த மாதிரி ஸ்மால் இன்னைக்கு வேறு ஸ்மால் ஹவுஸ் ஆர் ட்ரெஸ் இப்போ யாரும் பிக் இஸ் அ பிக் க்ளோத் தட் இஸ் லைட் இஸ் அ டைரக்ட் ப்ரிப்போசிஷன் ஆர் ரியல் லைஃப் அதே போல் சின்ன இப்படி மாடல் செய்தால் சின்ன போய்க்கணும் பெருசுனா பெரிய போய்க்கணும் அதுதான் நல்லது இதான் டைரக்ட் ப்ரிப்போஷன் சொல்லுவாங்க நேரு விதம்னு சொல்லுவாங்க சின்ன பிள்ளை சொன்னார் மவுத் தென் யூ ஹவ் டு கீப் அ ஸ்மால் ஃப்ளவர் இட் இஸ் அ பிக் மவுத் யூ ஹவ் டு யூஸ் அ பிக் மவுத் தட் இஸ் அ டைரக்ட் ப்ரிப்போஷன் இந்த டே டு டே லைஃப் ஓகே இட் இஸ் அ கிரேட் எக்ஸாம்பிள் அதாவது சின்ன மாமர் பெருசாக பெருசாகிக்கணும் ஓகே சோட்டா மாவரைக்கிறது சோட்டா வச்சுக்க சோட்டா கப்படா வைங்க படா கப்படா வந்து சோட்டாக்க இது சோட்டா மாவரைக்கிறது சோட்டா ஃபுல் ரப்பினீங்க சோட்டா படா ஃபுல் பீச் பீச் மேடக்க சைடு மேடக்கு சத்தம் படா ஃப்ளவர் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு படா ஃபுல் ரப்பினாச்சு
बड़ा का मध्य में रखेंगे, छोटे छोटे साइड में ऐसा रख सकते हो। क्या समझ में आया? क्या राइट प्रपोजिशन डे टू डे लाइफ है कि इसको नेहरू विधान सोचते नेहरू विधान कहते हैं, नेहरू विधान संगते हैं। छोटा बच्चा छोटा मन में इसको टर्न ऑफ कहते हैं, बड़ा रहते तो बड़ा फूल रहते, बड़ा बीच में बड़ा फूल रहते, साइड में छोटा छोटा बारीक बारीक उसको फूल पास सकते। बारीक बारीक ना बारीक ना बहुत छिन्ना बहुत छोटा है, अंदर बारीक बना वेरी वेरी स्मॉल स्मॉल टाइनी टाइनी चलवाऊँ, टाइनी ना वेरी स्मॉल ओके, बहुत बारीक चलवाऊँ ओके, बारीक मैं बहुत माइन्यूट ओके, बहुत टुकड़ा छोटे टुकड़ा चलवाऊँ, हिंदी बारीक चलवाऊँ ओके, छोटा छोटा अभी चलाऊँ, रोम पोरी पोरी सर ऐसे पू वेली वसलिल अरडी वंदது கிளியே கிளியே இளம் கிளியே கிளியே அங்கு வரவா கனியே மெல்ல தொடவா இணைந்த பொண்ணே பூவே பூச்சூடவ சித்தி அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுதான், எங்கிட்ட இருப்பதெல்லாம் தென்மான ஒண்ணுதான், அழகி நீ பேரழகி அழகான அழகி நீ பேரழகி அழகான கண்ணழகி அத்தனிக்கதழகி அம்மனிக்கதழகி அழகி நீ பேரழகி அழகான கண்ணழகி வனஜா உருவாக்கி அழகி நீ பேரழகி அழகான கண்ணழகி அத்தனிக்கதழி படைத்தேனி அழகுக்கு மறு பெயர் பெண்ண அழகுக்கு மறு பெயர் அழகுக்கு மறு பெயராட்ட நீ மலருக்கு மறு பெயராட்டா கலையா தமிழுக்கு மறு பெயர் அமுதாதி கருகின்ற இதழ் தங்க சிமிழா அழகுக்கு மறு பெயராட்டா அழகுக்கு மறு பெயர் கலையா அள்ளி மலருக்கு மறு பெயரா கலையா தமிழுக்கு மறு பெயர் அமுதா தந்த சிமிழா அழகுக்கு மறு பெயராட்டா அள்ளி மலருக்கு கடவுள் கொடுத்த வரம் எனக்கு கலையே கலையே என் வாழ்க்கையில் நிலை கலையே என் வாழ்க்கையில் திசை மாற்றினா ஏ என் வாழ்க்கையில் திசை மாற்றின சித்திரம் பேசுதடி எந்தன் சிந்தை மாய சித்திரம் பேசுதடி எந்தன் சிந்தை மாயங்குதடி சித்திரம் பேசுதடி எந்தன் சிந்தை மாயங்குது சித்திரப்பூ கலை என்ப கலை வாழ்க்கையில் திசை மாற்றினா கலை என் வாழ்க்கை அழகி நீ பேரழகி அழகான சாப்பிடச்ச அழகி நீ பேரழகி பூப்பூவா பறந்து போகும் பட்டு பூச்சி அக்க பலபலன்னு போட்டிருப்பது யாரு கொடுத்த சொக்கா பூப்பூவ பறந்து போகும் பட்டு பூச்சி அக்கா நீ பலபலன்னு போட்டிருப்பது யாரு கொடுத்த சித்திரம் பேசுதடி எந்தன் சிந்தைமாய் குதடி சித்திரம் பேசுதடி தென் சிந்த அதாவது Whenever you are taking the shooting, you have to, it is better you have to keep the mobile in the horizontal way. I didn't know that this year when I come to know about that, my son told. So all the YouTube workers, I am telling, whenever you are other mobile, I will explain, okay? Okay, so you shouldn't show our hand. And you keep your hand below the mobile and you have to rotate. So it seems to be that it is magically, it is rotating and roaming. அதாவது கையை கீழே வச்சு இப்படியே நம்ம அப்படியே ஆட்டினா டான்ஸ் ஆடினா தன்னால் டான்ஸ் ஆடுதாப்பில் இருக்கும், மேஜிக்னதாக இருக்கும். அந்த டெக்னிக் யூஸ் பண்ணால் சின்ன பிள்ளைகள் பார்க்க நல்லாயிருக்கும், ஸ்மால் சில்லாக தேர் என்ஜாயிங் திஸ் ஓகே, தே டான்ஸ் ஏன்னா லைக் டான்ஸ் லைக் ஸோ வி கேன் யூஸ் இட். ஸோ இதுக்காக ஒர்க்கிங் யூடியூப்பில் வேலை பார்க்க சொல்கிறேன், இதை வந்து இப்படி கையை வந்து கீழே வச்சுட்டு கை தெரியக்கூடாது, இப்படியே மட்டுமா மொபைலை வச்சுட்டு இப்படி சுற்றுனீங்கன்னா அது அழகாக அப்படியே ஆடுதானதாக இருக்கும், சின்ன பிள்ளைகள் பார்க்க டைம் பாஸாக இருக்கும், நல்லாயிருக்கே மேஜிக்கு தன்னால் அப்படி ஆடுதே வெளியில் வரப்பட இருக்கும். இஸ்கா காத்து நிற்க நிச்சயருக்கு உஸ்கா இசை இஸ்கா
ऐसे इधर डांस कर सकते, आगे पीछे डांस कर सकते, चले राइट लेफ्ट डांस कर सकते, ऊपर नीचे ऐसे कुछ कर सकते, ऊपर इकड़े इकड़े उसको हिला सकते हो, उसको ऐसा लगता है उसको ये नाचते हो इधर इकड़े इकड़े बेटर दिस ऑल्सो दैट पार्ट्स इट इज नॉट गेटिंग पार्ट्स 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 नहीं मिलते ऐसा टी वी हम लोग यूज़ कर सकते हैं, उसका पार्ट्स नहीं मिलते यूज़ कर ऐसा पार्ट्स हम लोग यूज़ कर सकते हैं कि ऐसे ना उसका यूज़ कर सकते हैं। हलो सुधा अनुदाग पेस अंत रे पयान या पयान इट सैल वो पयान चिना वल सैल वो पयान இல்லை இடது சைடில் இருக்க பெரிய பையன் சின்ன பையன் குண்டாக இருக்கானே வந்து சின்ன பையன் பெரிய பையனுக்கு உன் பொண்ணை கொடுக்குறியா? அவனுக்கு ரெண்டு வீடு இருக்குது மாம்பியில் குறை கிடையாது, நல்லா வேலை பார்க்காங்க நிறைய, கொஞ்சம் ஹிந்தி படிக்க சொல்லு, அவன் மகளுக்கு காட்டிப்பார். சரியா சொல்கிறியா? ஆன்சர் சொல்கிறியா? சரி அக்கா பேராக பேசுகிறேன், கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், நீ விசுவாசிக்க வேண்டிய உன் பொண்ணு ஃபோட்டோ காட்டுன்னு பேராட்டி நான் பேசுகிறேன், சாயங்காலம் வாட்ஸ்அப்பில் பேசவா, உன் பொண்ணு ஃபோட்டோவை காட்டுன்னு. சரியா அனுப்புறியா? உன் பொண்ணு ஃபோட்டோ அனுப்புறேன். சரியா சேஸ் இன் திஸ் பாட்டில் யூ ஹேவ் டு மேக் இட் இஸ் அ ஓல்டு பாட்டில் ஸோ ஹேட் ஹெல்த் கவர் அண்ட் ஜஸ்ட் யூ ஹேவ் டு மேக் இட் யூஸிங் திஸ் அதாவது ஒரு பாட்டில் அப்படி கவர் வச்சு வச்சுன்னா அழகாக தான் இருக்குது, அது ஒரு ஃப்ளவர் வேஸ் கணக்காக இருக்குது. கிச்சி தஸ் ரூபாய் கம்பெனி உஸ்கா அழகா சக்தி உஸ்கா ஓ கப்படா கப்படா சே நிக்காலா ஓய மோ ரேசா உஸ்கா கர் சக்தி உஸ்கா சிமெட்ரி ஃபோர் குவாலிட்டா கான்செப்ட் யூஸ் கருத்து சார் பனாய பனா சக்தி அச்சு ரத்தே சான் வரத்தே சங்கல வரத்தே உஸ்கா திரிகோன் See, because in the background, you know, back there, suitcase is there, suppose if I keep it like this, you know, it looks like a pair of black color, so one is a brown color, one is a red color, one is a black. Don't drink, if you drink this, and you will become a rare blood from your mouth, everything will spoil, you will put it in a black, narrow logo, so don't drink. Teaching, you know, பின்னாடி பாருங்கள் அந்த சூட் கேஸ் வச்சுருக்கையில் வச்சு அந்த பேக்ரவுண்ட் இதுதான் க்ரியேட்டிவிட்டி சொல்லுவாங்க. இது வந்து பாட்டில் கணக்காக இருக்குது, குடிச்சிங்கன்னா இதே போல் தான் தண்ணி எல்லாம் போயிடும். இந்த கருப்பு பாட்டில் இருக்குல்ல அதே போல் ஒரு கடவுள் வந்து இதை நிறைய தண்ணியாக வயிறெல்லாம் வெஞ்சு போயிடும். பியங்கன்னா லால் கருக்கை சேர்த்து வாமிட் கருக்கை லால் எங்கே தருகிட்டு பீரு பீரு பீத்தவனுக்கு பீர் அப்போ காலா காலம் எங்கே தப்போ தேக்கைய பூத்து கைசா திக்கிறது கையை மோ தேக்கோ ஐசா ஆகிய தேக்கோ சீன் பிரண்டாவது பிளாக் கலர் bottle one booth so you will become a booth after death you will become a devil avinji liver la poi ibdi bottle la ibdi kudichingana peerigiru ella kudichingana vera ella avinji poi ibdi inda mogathra or pey gunaga irukku varunga inda karuppu patta adu vera pey gunagal vandha moyinga idukku charunai pinega pudikanga kudichingana chevappa vayila inda ratta vandu po karuppu mogam irukla adu vera pey aayiru idukku charigiru pinga tho isa bottle me lal amame blood ainga peer amma marichanga கவர்மெண்ட் ஷுட் பேன் இட் ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் பேசுகிறதுக்காக மோர் தேன் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோஸ் ஆஃப் யார் வேணும் பட் யூ ஆர் ஸ்பாயிலிங் த ஃபேமிலி அண்ட் ஸ்பாயிலிங் த லிவர் கிட்னி ஆஃப் த புவர் பீப்புள் லைஃப் ஆல்சோ மோஸ்ட் ஆஃப் தம் லிவிங் மோர் ப்ராப்ளம் வில் ட்ரிங்கிங் திஸ் அண்ட் தேர் ஃபேமிலி மோஸ்ட் ஆஃப் தம் தேர் கில்லிங் ஈவன் த சித்ரா ஆல்சோ பை ட்ரிங்கிங் ஒன்லி ஹியர் ஸ்டோல் பிகாஸ் த ட்ரிங்கர்ஸ் தே டிடிங் ஹவ் அ மெமரி அண்ட் லாஸ்ட் ஆஃப் மெமரி தே டிட் நோ வில் கம் ஸோ தே டோன் நோ வாட் தே ஆர் டூயிங் குடிச்சிட்டு குடிச்சானா மூளை மூளை வந்து மயங்கிரும், மண்டையில் போய் தாக்கும் மூளை செயலிருந்தோம் நரம்பு செயலிருந்து குடிக்காரன் செய்வாங்க சொந்தக்காரர் ஒருத்தி குடிக்காதுன்னா நல்லா பேசுவோம் குடிச்சிருந்தோம் அப்படிக்கிட்ட பேசுவான் அப்பா அதனால குடிச்சிங்கன்னா இதே போல் அந்த பேய் கணக்கு ஆயிடுவீங்க அது நரகுலத்தான் போவீங்க. இவர் எவ்வளோ அழகாக தெரிது வரும், என்ன அழகாக இருக்குது. இது வன ஜாஸ் ஃபைண்டிங்ஸ் வாட் இஸ் சோ கிரேட் தேங்க்யூ காட் ஃபார் டு ஷோ இட் யூ. அவள் பின்னால் பாருங்கள் அப்படி சூட் கேஸ் இருக்குது, அந்த ஷேப் வருது அதில் இந்த துவாரத்தில் உள்ள ஷேப் வட்டு என்ன அழகாக இருக்குது. சரி பாடி ஸோ கிரேட் தாரி இருப்பீங்க தான் ஐசா பூரா மோமே கூனாக்கே மறையுங்க ஐஸ்கோ ப்ரூஃபே இது பூத்து பண்ணி ஜாயங்க வச்சா நரகமே ஜாயங்க ஐஸ்கேலே மத்தினாரியே மத்தியோ குனி ரத்தம் ஆயங்க மர ஜாயங்க லிவர் கிட்னி ஹராபிங்க ஃபிர் பகவா ஐசா நரகமே ஜான அப்படியே தேக்க மோமே தேக்க ஐசா பூத்துக்கு ஐசா இருக்கு ஐசையே மனசில் தோணுது காயின் வேலி வாபி நீ வாபி சேனல் தமிழ்நாடு சேனல் அப்புறம் வந்து நொண்டு காசு சைவலிங் பவர் டேட்டையில் வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா எப்படி 20,000 10,000 40,000 லட்சம் கணக்கில்
வைஷ்ணவ வேறு சமயம் இப்படி ஒட்டி பைசா சேர்த்தீங்க வச்சு அப்புறம் நீங்கள் உடச்சிங்கன்னு நீங்கள் ஒரு கொடி யூஸ்னா கண்டிப்பாக சத்தியமான மனசு தோணுதுன்னு சொல்லி ஐடியா ஐசோக வேறு சமயம் கைசா பனாக்கிறக்க சிப் கைக்கிறக்க ஐசோ டிசைன் கருக்கு ஸ்டேக்கு பைசா ஜமா கிற காயின் வெளியதுக்கு தமிழ் அபி சேனலில் ஒரு ஏன்னா சைபர்லிங்கு பவுடர் இதுக்கு பைசா ஜமா கரு உஸ்மே கோலோ ஃபிர இந்த மேனக்க பார்த்துமே உஸ்மே பேஜோ கரோட போய் பண்ணாங்க யாரும் ஐடியா ஹேவோ சேனல் ஒருத்தர் சேனல் ஒருத்தர் மாதத்தில் ஐசா ஐசா ஜமா பைசா ஐசா ஜமா கருது ஃபிர ஒய்சா காயின் வெல்யூ சைபர்லிங்கு பவுடர் இட்டில் பாய்ச்சி தேய்ச்சி ஐக்கே தோ ஃபிர ஒய்ஸ்கா இஸ்கோ ஐசா பருது ஃபிர கோலோ பேஜோ கரோட பேஜ் வச்சாங்க ஐ கெட்டு ஸ்டிக்கிட்டேன் பஸ் பலூன் ஐ டோன்ட் வாண்ட் டு ரோயிட் ஒரு தூரப்பட மனசில் ஒரு டெக்கரேஷன் பண்ணிட்டேன் அழகாக தான் இருக்க சுற்றி சுற்றி இப்படி கட்டி வச்சுட்டு கேட்கணும் மண்ணை இஸ்கேல இஸ்கா பேங்கெட் வச்சு இது வந்து பேங்கெட் இஸ்கா பைசா எக் ரூபாய் தோறி பைசா ஜமா கரு ஃபீர் அப்படி சேனல் ஐசா சைபலிங் பவுடர் இதேக்கோ கரோடு பேர் பண்ண ஜாயிங்க 8 ரூபாய் மே எட்லா கவிங்க 2 ரூபாய் தோலாக வைங்க 5 ரூபாய் 5 கரோடு வைங்க ஐஷ்ணவிக்க பீஜோ பாஞ்சு கரோடு மிளங்க தூசண தேக்கில் பீஜா இருந்ததுக்கு அப்போ அப்போ வேறப்பா கண்ணில் காசை கேட்டப்பா இல்லை தலையெழுத்த மாத்தப்பா குபேரன ஆக்க பற்றியா குபேரனமாக ஆக்கப்பானே அதே போட்டுக்கோங்க பாடல் தொட்டில் அடுத்து எங்கள் கடன் அடையப்பா 26 லட்சம் கடன் இருக்கு அடையப்பா அப்பா அப்பா குபேரப்பா கண்ணில் காசை கேட்ட 26 லட்சம் லோன் எடுத்தேன் சின்ன மாடிங்க அந்த கடனை அடையப்பா அப்பா அப்பா எப்பேரப்பா கண்ணில் பெண்ணியை பார்த்து அடு குனியாம அடு அடு அவன் பேண்டை போட்டு இங்கே எண்ணியை கட்டி இந்த மொபைல பார்த்து ஆடு இல்லை மொபைல பார்த்து ஆடு மொபைல பார்த்து ஆடு மெத்தையில் என்ன ஆடு இல்லை மெத்தையில் நாடு வாலா லைட்டு தெரிய முடியுது இந்த மெத்தையில் என்ன ஆடு ஆ அப்படி ஆடு கீழே சவுண்டு கேட்காம கீழே இருக்கோம் தூங்குவாங்க சிஸ்டம் பண்ண மொபைல பார்த்தாடு மொபைல பாருல கீழே கொஞ்சம் மொபைல பார்த்தாடு இங்க இங்க வாங்க டவுசர் தருது இங்க வேலை தீங்கிட்ட ஆள் டவுசர் தருது அங்க அசிங்க டவுசர் தருது அசிங்கம் அங்க வாங்க வெளிச்சம் தெரியும் நீங்க ஆடு டிவி கிட்டே ஆடு
கொஞ்சம் தள்ளி ஆடு. இங்க டி மொபைல பாருன்னு நம்ம ரெண்டு ஆடுவோமா இருப்பாடு மொபைல பார்த்து ஆடுனேன் இல்ல மொபைல பார்த்து ஆடல மொபைல பார்த்து ஆடுனேன்
மொபைல் பார்த்தாடு
அன்னைக்கு நம்ம ரெண்டு ஆடுவோமா இருப்பாடு மொபைல பார்த்து ஆடுனேன் இல்ல மொபைல பார்த்து ஆடல மொபைல பார்த்து ஆடுனே
I have gone to outside to take a paper. The water has fallen down. So the husband came and has washed that drum. I had told him not to wash, but he has washed. Even though the water is not going, it has come that side only. See, then I was thinking that I have gone to the paper, and after that I have seen that. So why the water is not coming? All the waters are coming from that side, from here to there. So I have seen that it is closed and one plastic is gone. That is the reason for that. Now it is Mumbai, it was happened, whenever a flood was came. So it is happened because of one plastic is there, so all water is coming from outside, you see. All it makes our house also waterize, and it has come to this side. And I have come, see, I want to take a shooting, and God grace, I didn't take the shooting. And here the water is coming, here this board is there, Wi-Fi, current is there, water is come to this side, then the water has gone to inside, then the burst, the current also, it may be burst. And whenever I have opened the door also, here if the water is coming here and if it is in the current, it may get a shock only. அதாவது பேப்பராங்க போனால் வந்துட்டு இது வந்து ரொம்ப தண்ணி வருது, லேசாக திறந்தாலே நிறைஞ்சிருக்கு. உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஐசு மண்ணு மட்டும் குசிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். யூடியூப் சேனலில் வருங்க, தண்ணி வீட்டுக்காரர் இருந்தால் ட்ரம்மை கழுவானா ட்ரம்மை பூரா கழுவி இங்கே வரைக்கும் எது தண்ணி வருது. நான் நல்ல வேலை ஷூட்டிங் எடுக்கணும்னு பார்த்தேன் எடுக்காமல் வந்துட்டேன். அதாவது இதுலேருந்து ஒரு நெகட்டிவ்லேருந்து எனக்கு பாசிட்டிவ் ஒரு வீடியோ கிடச்சிட்டு, அதுதான் கடவுளுக்கு நன்றி, காட் ஃபாதருக்கு நன்றி. இந்த விஜயத்தை உலகத்துக்கு சொல்லுதாது, தண்ணி வருது. நான் வந்து டக்குன்னு ஒன்றும் இல்லை, எல்லா துணியும் கொண்டு போட்டுட்டேங்கண்ணா, அங்கே நடக்க துணியை பூரா போட்டு நிப்பாட்டிட்டேன் தண்ணியை. அதனால் இப்போ தண்ணி இன்னும் எதுவும் வந்துச்சுன்னா கரண்ட்டுக்கிட்டே போயிடக்கூடாது, எல்லாரும் பார்த்துக்கிடணும். அதோட கரண்ட் வந்து எல்லாம் ஷாக் அடித்து குடும்பமே இன்றைக்கி அழிஞ்சிருக்கும். அங்கேருந்து வந்தோடனே துணியை எடுத்து டக்கு டக்குன்னு போட்டேன், நல்ல வேலை இதுக்குள்ளே கரண்ட் வரல. இதனால் இன்றைக்கி என்ன முடிவு எடுக்க போகிறோம்னா, இந்த சேரில் பிளாஸ்டிக் சேரில் வைக்கணும். இப்போ கீப்பிட்டு பிளாஸ்டிக் சேர் லோன் கீப்பிட்டு அயன், அதர்வைஸ் இட் மே கெட் ஷாக். அதாவது என்னச்சு இப்படி தண்ணின்னு இறங்க, இதுக்கு இருக்க கீழே எதுவும் வரக்கூடாது, மற்றால கூட ஒன்றும் ஆகாது. அதனால் என்னச்சேன்னு இப்படி கரண்ட் போட இருந்துச்சுன்னா பிளாஸ்டிக் சேரில் அவ்வளோவா ஹீட் ஆகாது. பிளாஸ்டிக் சேர்லையுமே ஏதாவது ஒன்று வச்சு, அலுமினியம் ஏதாவது வச்சு, ஸ்டாண்ட் ஏதாவது வச்சு இதில் வைக்கணும். அப்போ தான் அந்த கரண்ட் அதில் போய் பிளாஸ்டிக் வந்து மெல்ட் ஆகாது, உருகாது. அதுலேருந்து தெரிஞ்சிட்டு எதனா நெகட்டிவாக ஒன்று நடந்திருக்கு, கடவுள் தான் காப்பாற்றினார். அல்லது பூரா இங்கே வரைக்கும் தண்ணி வேறு அதில் பட்டுச்சுன்னா ஷாக் அடிச்சுன்னா அங்கே வரைக்கும் தண்ணியாக எல்லாம் இருக்கிறதுக்கு எல்லாம் வீடுப்புறாக நாலு வரும் செத்துருப்பண்ணி. அதான் தர்மம் தலையாக்கொண்டிருக்கு. அது வந்து கடவுள் தான் புண்ணியத்தை காப்பாற்றுறாரு. கடவுள் எல்லாத்துக்கும் நன்றி, பிள்ளைகள் எல்லாத்தையும் காப்பாற்றினாக்க. அது இதேக்கோ உஸ்கோ பானி உஸ்கோ போகலாமே, பர்த்தன் கேசோ ட்ரம் சாப்பிடவே நே கருவ போல ஓ பூரா சாப்பிடவே கர்ற விதேக்கோ பானி ஆறேன் விதைக்கோ பூரா வர வர்க்கைய வர்க்கை பூரா நிச்சயம் ஆறேக்கமே எக்மெண்ட்டுமே ஆயங்க பேப்பர் ஆயங்கத்துக்கிற பூரா வர்க்க பெருக்கே உஸ்கோ போல ட்ரம் கருவ கருக்கு சாப்பிடவாய் பூரா ட்ரம் கம்பெனி இதர் ஆறு உதர் கரண்ட் தக்க ஜாறேமே போல கியூ ஐசா கைசே பானி ஆயா ஐசா போல ஃபீர் உத பிளாஸ்டிக் அட்டா கேஸ்கேலே தான் மும்பை மேபி பானி ஆயா ஃப்ளட் ஆயா ஏகி சோட்டா பேப்பர் கேலே இத்தனா நுக்சான் ஆகிய இத்தனா பானி ஆயா அபி தேக்கோ இத்தனா ஃப்ளட் ஆயங்க தான் பூரா ஸ்கேலே பிளாஸ்டிக்கா ஜலானா சாயே உஸ்கோ பிளாஸ்டிக் ஆகவே இதர் உதர் நகை ஃபேக்னாமே உஸ்மே சே மாலும் படுத்து இஸ்கா பிளாஸ்டிக் இது இதர் ஃபேக்கேங்க தோ இதர் உதர் ஃபேக்கேங்க தோ கே ஜாத்தே ஃபீர் வாட்டிலக்கே இங்கே பூரா பானி ஆகிங்க பூரா கரண்ட் கரண்ட் ஷாக் ரேங்க உஸ்கிட்டே மாலும் படுத்து உஸ்கா கருமே ஐசா கிசிக்கு கருமே ஐசா பானினே ஆயங்க தான் உஸ்கோ தேக்கோ உஸ்கோ பேல ஓ பேப் ஜோ பானி ஆத்தே உஸ்கோ ஜகா பேர் ஓ கப்படா படா ரேங்க தான் சாதர் இதர் ரேக்க உஸ்கோ டாலோ உஸ்கா பானிக்கே ருக்கா ஓ ருக்காக்கே ஃபீர் உஸ்கோ பானிக்கே நிக்கலே கேஷிஸ் கரோ க்யூ நே ஜா ஐசா சோச்சா மை சோச்சா தான் பாத்மே மாலும் படுக்கே தேக்கோ இதர் ஏதுமே டூண்டா தான் இதர் एक प्लास्टिक अड्डा गया मेरे बोले इतना पानी तो जाते है रोज ही आज क्यों नहीं जा रहा ऐसा करके देखा एक प्लास्टिक अड्डा गया उसके लिए मालूम पड़ा अभी देखो ये पूरा पानी उधर जाता था मैं शूटिंग निकालने के लिए सोचा था मैं अच्छा हो गया भगवान का आशीर्वाद मिला अच्छा हो गया मैंने शूटिंग निकाल के नहीं गया था वो अच्छा हो गया अभी शूटिंग निकाल के जाएंगे तो इधर तक पानी आएंगे वो करंट में इसमें जाएंगे अगर पूरा मई आएंगे तो मेरा तीन बच्चों का इसे बीमारा मरेगा आदमी भी मर जाएगा मई आएंगे तो भी देखो पूरा मेरा कभी शौक लग सकते है इसको पानी में ऐसा रहेंगे तो भगवान ने बचाए इसके लिए बोले धर्म तले का कुम तक समय तिल ईर का कुम नरे
I have given more phylacs to all to save their life, and whenever I was in a college, I see hearing 10,000 and I see the fees for all the children, and I have 500 with convocation, so many on cancer patient, ulcer, appendix, 3 or 4 people I have saved. That is only 3 people I have saved. That is only God that saved my elder son, younger son, my husband, 3 them from this danger. So that's only we are telling that if you give a good thing to others, the same thing will happen to. We save 3 people's souls, so God has only saved our family. Thank you, God, for saving us. अपेंडिक्स ने कड़वल कापाटर अलग नंदी इसका पानी इधर आएंगे तो इसका वाट लगता है, उसका शॉक एक लग जाएंगे. इसके लिए पानी नहीं जाते, क्यों ऐसा देखा है उसका ड्रम का पूरा पानी ये डाला, उसका अकल नहीं देखा इसका. नहीं बोला क्यों पानी नहीं जाते, उसका देखो उसका पेपर अटक गए. फिर बाद में मालूम पड़ा कि पानी नहीं जा रहा करके, फिर मैं निकाला इधर तक पानी आ रहा था, कैसे इधर थोड़ा 2 मिनट इधर अंदर पानी पूरा लो प्लेस है. सो पानी के प्रॉपर्टी क्या है, इट फ्लोस फ्रॉम हाई लेवल टू लो लेवल. इला कचरा वाला वंदिरका फोड़ वाला डस्टबिन अंदर को. सो उसका पानी तो हाई लेवल से लो लेवल से पानी जाते है ऐसा. इसके लिए उधर से पूरा पानी इधर आ रहा है ड्रम का, उधर प्लास्टिक अटक है, इसके पूरा पानी उल्टा आ रहा है. उधर प्लास्टिक नहीं रहेंगे तो बाहर जाता है, तो प्लास्टिक अटक है, इसके लिए पूरा पानी इधर आता था. मैं बोला पानी इधर कैसे आया, इधर से आया ऐसा बोला. फिर बाद में इधर मालूम पड़ गया उधर से इधर सब आ रहा था. फिर इसके लिए मैं क्या करे, उसको कपड़ा बड़ा डाल के उसको रुका दिया. फिर बाद में ढूंढा क्यों पानी नहीं जाते करके, उसका प्लास्टिक अटक गया, बड़ा प्लास्टिक था इसके लिए. तो प्लास्टिक हम लोग इधर उधर नहीं डालना चाहिए, उसमें क्या मालूम पड़ता है, प्लास्टिक जलाना चाहिए और डस्टबिन में डालने के, डस्टबिन में डाल के उसको मैं फर्टिलाइजर के लिए यूज कर सकते हैं. यूज इन द एग्रीकल्चर लगे टू डिग ग्राउंड एंड यू टू बरीड इन द प्लास्टिक, इट नो नीड टू बर्न. ओके, अदरवाइज इफ यू बर्निंग देन यू विल गेट एयर पोल्यूशन, सो इट इज बेटर यू हैव टू डिग ग्राउंड एंड नीड टू मे बी यूज फॉर द ट्री ऑल्सो. इट इज नाइस आइडिया एम गिविंग near to the tree. If it is a big tree also, big or small tree also, so the dust small tree or big tree also, you have to dig it along the side of the tree, and it must be buried all the dust. Okay, even plastic also, it must be inside the earth. If you keep in it, must be destroyed, okay, by the bacteria. So this idea is good. So CC range erichana pollution ayara amilam vandana 10 varshathila adanalu adana chena pottu marangal anda chithi chithi marathu pakkathula na chithi chithi nalla thondi mambati vechi thondi nalla chusi ela ela pottu vechina adu varam free ah varam kadaiga adanalu adu recycle pannadha plastic recycle pannidalam mathala apdi chithi chithi mara edhu valathamna thota irundhuchina thodathula irukanga chithi chithi joskar avina garden ah edhu dikka and near to this coconut and near to buried the garbage dust, so it will be a fertilizer, it will be converted a nice idea instead of after our death how we are buried. Microorganisms will eat or we have to burn. Burning means it leads to air pollution, leads to acid rain within 5 years. So instead of avoiding the air pollution, it is better we have to dig it near to the I cannot dig it, okay, so dig it near to the this coconut trees or the big tree, you have to near to this, you have to dig it and you have to bury the garbage, so it will be help other. நம்ம சித்தவனை இப்படி பதக்க மைக்ரோ ஆர்கனிக்ஸை சாப்பிட்ரு அதனால நம்ம என்ன செய்யணும், தூசி எல்லாம் இருக்கலாம் எரிக்க கூடாது. எரிச்சா 5 வருஷம் கழிச்சு அமிலம் வரும், உலகமே அழிஞ்சிடும். அதனால என்ன செய்யணும், பெரிய மரம் வச்சு திருத்தி அந்த தோண்டி வச்சு அதை புதைச்சி அதை மூடிடணும், மண் வந்து செமிச்சிடும். பிளாஸ்டிக் இருந்தாலும் அப்படி பண்ணணும், ரீசைக்கிளிங் பண்ணியிருந்தாங்க. சில இது வந்து நல்ல பிளாஸ்டிக், எல்லா பிளாஸ்டிக்கை ரீசைக்கிள் பண்ண முடியாது. பிளாஸ்டிக் எல்லாம் அங்கே வந்து போட்டாச்சு, இப்போ நீட்டாகிட்டு போயிருந்தா எத்தனை டீச்சிங் எடுத்து பெஸ்ட் அவுட் ஆஃப் வேஸ்ட் ஒன்று ஹேடு மேடு மோர் டீச்சிங் எடு. இஃப் எனபடி வாண்ட் வி ஆர் கோயிங் டு செல் இட், வி ஆண்ட் மணி ப்ராப்ளம் native so money problem. So if anybody want to order this, we have written my lesson is there here, so you have to order for that. Here written the price also, the price. So 9702162242 illa anne number chellu, anne phone number chellu, anne phone number chellu. Otherwise you can use this number also, anne phone number chellu, anne phone number chellu. So these things we have. அதனால जो गार्बेज रहते हैं उसका जलाने के नहीं, जलाने के वायु प्रदूषण हो जाते हैं. इसके लिए जो बाजाड़े रहते हैं ना उसके साइड में उसका बरी करें तो उसको फर्टिलाइजर बन जाते हैं. उसको डिमांड जो हम लोग को मरने के बाद वही नीचे जमीन में हम कहे कि हम लोग भी माइक्रो ऑर्गेनिज्म खा लेते हैं, इसका जलाएंगे तो और वायु प्रदूषण हो जाते हैं. इसके लिए
अपना जो पानी आएंगे तो करंट का बहुत बंदोबस्त करो, अभी तो पानी की वजह से शॉक बहुत लग सकते हैं, उसका जो तीनों का मर सकते हैं। तो भगवान ने बचाए, भगवान का शुक्रिया अदा करते हैं हम लोग का। हम लोग में भी ऑपरेशन के लिए 4 लाख 5 लाख दिया है कि कैंसर ऑपरेशन अपन जो कॉलेज में रहते थे उसका सब मदद करते, 500 रुपये कान ऑपरेशन के लिए देती थी, उसका 10,000 कान में रखे, उसके एक फीस के लिए बचती थी। इसके लिए भगवान हमको तीनों का काज बचा दिया, पानी के पानी करंट का दुश्मन है इसके लिए, अभी देखो भगवान ने उनको बचाया है। इसके लिए उसको खोद के उसका साइड में इसको रखना चाहिए कार भी, जैसे उसको जो फर्टिलाइजर रहते अच्छे है। इसको देखो भगवान ने हमको बचाया, देखो पूरा पानी में ही पानी, करंट का दुश्मन है इसके लिए, पानी के जगह पर वो उसमें नहीं रख सकते, रखना चाहिए उसका करंट करंट शॉक लगेंगे, इसके लिए संभालना चाहिए उसका, अच्छा रखना चाहिए। पानी की जगह पर रहेंगे तो उसको मुश्किल पड़ते, इसके लिए उसको बंदोबस्त करना चाहिए, उसका जमा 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 करना चाहिए उसको। और कूड़े और चेरुप वाइंटे पैसा कूड़े वाइंटे अंत चेरुप तीटे वाइंटे वेले वे मुख्यमान पुरलपा वे फोटो कूड़े आम रात्रि पोलू चेरुप इंप ना पोल रात्रि इवन पुलकन पेसप इवन पुलक I am going to apply the earphone.